हरे कृष्णा प्रभु जी, प्रणाम प्रभु जी। हरे कृष्ण माता जी, हरे कृष्णा। हरे कृष्णा हरे कृष्णा। हरे कृष्णा भागवत भाग्यलक्ष्मी माता जी प्रणाम। हरे कृष्णा प्रभु जी, प्रणाम। ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள். நந்தினி மாதாஜி, மாணிக்கவல்லி மாதாஜி, ஜானகிராமன் பிரபுஜி, பாக்கியலட்சுமி மாதாஜி, வேதவல்லி மாதாஜி, காளீஸ்வரி மாதாஜி, எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள். ஹரிபோல், ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து இன்னைக்கு பகவானோட அனுகிரகத்தில் பகவத்கீதை L2ல நம்ம இருக்கோம். அதில் நம்ம 11th சாப்டர் நம்ம 44 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். விஸ்வரூப சந்தர்ஷன யோகம் அதை நம்ம வந்து பார்த்தது பகவானோட அனுகிரகத்தில். விஸ்வரூப தரிசனம் அப்படின்றது பகவானுக்குள்ள எல்லாமே அடக்கம் அப்படின்றதும் பகவான் தான் சுப்ரீம் அப்படின்றதையும் நம்மளுக்கு வந்து ரொம்ப அழகாக சொல்கிற ஒரு விஷயம். ஸோ அதனால் நல்லபடியாக நம்ம வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். வாழ்க்கையில் வந்துட்டு நம்ம பகவத்கீதையில் பகவான் கொடுத்த உபதேசம் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பிறப்பிறப்பு சுழற்சியை இந்த ஜென்மத்திலேயே இந்த பிறவிலேயே நம்ம நல்லபடியா முடிக்கணும் அப்படின்னு நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கான மங்களாச்சரணை ஆஃபர் பண்ணுவோம். ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு. யாருக்கும் மங்களாச்சரணை ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? நான் பண்ணிட்டேன் மாதாஜி. அவசியம் வேதவல்லி மாதாஜி ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदामयम् तदादि स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरवे श्रीयुतपथकमलं श्रीगुरु वैष्णवां च श्रीरूपं चाक्रजातं सगगण रघुरानन्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेशे गोपिका कांता राधा कांता नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभय एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। गुरुवे गौरवचन्द्राय राधिकाय तदाले कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ओं विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी वाचात्य देशतारिणी। पंचतत्वकं कृष्णं भक्तरूपस्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिगं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौरव भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु जी, प्रणाम माता जी, प्रणाम प्रभु जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாஸ் மாதாஜி, ஹரிபோல். ரொம்ப அழகா ஆஃபர் பண்ணி கொடுத்தீங்க. மங்களாச்சரண் பகவானுக்கு, ஆச்சாரியர்களுக்கு, பரம்பரைக்கு. ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம விஸ்வரூப சந்தர்ஷன யோகம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பகவானோட விஸ்வரூபம் வந்து அர்ஜுனன் பார்க்கணும்னு விருப்பப்பட்டாங்க. ஏன்னா 10வது அத்தியாயத்தில் பகவான் சொல்லியிருந்தாங்க,
அர்ஜுனன் கேட்டிருந்தாங்க, "உங்கள பத்தி உங்கள நான் வந்து எல்லாத்துலயும் பார்க்கணும். பார்க்குறதெல்லாம் நீங்களா எனக்கு இருக்கணும். அது எப்படி?" அப்படின்றதையும் கேட்டிருந்தாங்க. "உங்கள பத்தி கேட்டுட்டே இருக்கணும். அமிர்தத்தை சுவைக்கிறது போல இருக்கு." அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. உடனே பகவான் என்ன பண்ணாங்க, அவங்க எல்லாத்துலயும் இப்படிலாம் இருக்காங்க அப்படின்றதை வந்து அழகா சொல்லியிருந்தாங்க. ஆதித்யர்கள்ல சூரியனா இருக்கேன், ருத்ரர்கள்ல வந்து சிவபெருமானா இருக்கேன், ஆயுதம் தாங்கியவர்கள்ல ராமனா இருக்கேன், மார்கழி மாதங்களில் மார்கழியா இருக்கேன், சீசன்ஸ்ல வந்து ஸ்ப்ரிங் வசந்தமா இருக்கேன், அப்படின்னு வந்து மீன்களில் மகரமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு, இப்படிலாம் சொல்லிட்டே போனா சொல்லிட்டே இருக்கணும் அர்ஜுனா. அதனால எதெல்லாம் அழகானதோ, புகழத்தக்கதோ அதுலலாம் நான் இருக்கேன். அது என்னோட ஒரு துளி. அத அது என்னோட எனர்ஜில ஒரு ஒரு சின்ன ஒரு துளி பகுதியால நான் வந்து தாங்கியிருக்கேன். அப்படின்றத பகவான் சொன்னாங்க. உடனே அர்ஜுனன் வந்து, "எனக்கு நீங்க அந்த மாரி எல்லாத்துலயும் ஊடுருவி இருக்கீங்க இல்லையா? நான் உங்கள ரூபத்துல பார்க்கணும்." அப்படின்னு வந்து ஆசைப்பட்டு சொன்னாங்க. அது எதுக்காக சொன்னாங்க அப்படின்னா, ஆம் சந்தேகத்தினாலயோ இல்ல, தனக்கு பகவான் எது கேட்டாலும் செய்வாங்கன்றதுனாலயோ இல்ல. ஆ பகவானோட அப்லயன்ஸ் எல்லாருக்கும் தெரியணும். பகவானோட சுப்ரீமசி எல்லாருக்கும் தெரியணும். தெய்வீக தன்மை. அதுக்கப்புறம் வந்து இந்த ஏத்திஸ்ட்லாம் இருக்காங்கல்ல, கடவுள் இல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு தெரியப்படுத்தணும். அதுக்கப்புறம் வந்து யாரும் நான் தான் கடவுள், நான் தான் கடவுள். ஏன்னா கலியுகத்தில அப்படி சொல்லுவாங்கல்ல. அதெல்லாம் சொல்லிடக்கூடாது. பகவான்னா விஸ்வரூபம் காமிக்கணும், கோவர்த்தன மலைய தூக்கணும். சரிங்களா? இவ்வளோ விஷயம் இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு டீமன்ஸ்லாம் ஆயுதம் இல்லாம அழிக்கணும். ஸோ அதனால வந்து அர்ஜுனன் என்ன கேட்டிருக்காங்க, "விஸ்வரூபத்த எனக்கு காமிங்க. நீங்க எல்லாத்துலயும் ஊடுருவீங்களே, அந்த ரூபத்துல நான் அந்த ரூபத்த நான் பார்க்கணும்" அப்படின்னு. பகவான் அழகா அவங்களுக்கு திவ்ய நேத்திரத்த குடுத்து ரூபத்தையும் காமிக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அத பார்த்தோனே அர்ஜுனனுக்கு ரொம்ப பயம் வந்துருது. குழம்பிடுறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஏன்னா, அவ்ளோ பிரம்மாண்ட நாயகனோட ரூபத்த பார்த்தோனே அவங்களுக்கு என்ன ஆயிருது? பயம், குழப்பம் எல்லாம் ஏற்பட்டுருது அப்படின்றத பார்க்குறோம். நெறைய பிரேயர்ஸு நம்ம வந்து பார்த்தோம். 10த் சாப்டர்ல, 11த் சாப்டர்லாம் அர்ஜுனனோட பிரேயர்ஸு. நமக்கு தனிப்பட்ட முறையில பிரேயர் சொல்ல தெரியாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்? அர்ஜுனனோட பிரேயர்ஸ நம்ம வந்து அவங்க எப்படி சொன்னாங்களோ, அதே மாரி நம்மளும் அந்த பாவத்தில அழகா நம்மளும் சொல்லணும். சரிங்களா? ஸோ நேத்திக்கு நம்ம வந்து 44 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம நல்லபடியா பகவானோட அனுகிரகத்தில பார்த்தோம். அ இன்னைக்கு நம்ம வந்து 45லேருந்து பார்க்கணும். ஒரு கன்டினியூஷனுக்காக 44லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒவ்வொரு உயிர் வாழியாலும் வணங்கப்பட வேண்டிய பரமபுருஷர் நீரே. எனவே நான் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை கீழே விழுந்து சமர்ப்பித்து உமது கருணையை வேண்டுகிறேன். நம்மளும் இத செய்யணும். இது அர்ஜுனனுக்கு மட்டும் இல்ல. நமக்காக சொல்றாங்க. சரிங்களா? எல்லாராலயும் வணங்கப்பட வேண்டியவங்க பகவான். ஆ ஸோ அதனால நம்ம எப்பயும் என்ன பண்ணணும், பகவான பார்த்த உடனே என்ன பண்ணணும், கோயில்ல, வீட்ல காலையில எழுந்திச்சு பூஜை அறைக்கு வரோமா, டப்புன்னு விழுந்து கும்பிட்டுறணும். சரிங்களா? நம்ம என்ன இப்ப லேடீஸ்னா பஞ்சாங்க நமஸ்காரம் பண்ணணும். அதே ஜென்ட்ஸ் அப்படின்னா தண்டவத் பிரணாமம். அப்படியே ஃப்ளாட்டா விழுந்து கும்பிடுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி. நம்ம வந்து வணக்கங்கள நம்ப தெரிவிக்கணும், சமர்ப்பிக்கணும் அப்படின்றது. எவ்வாறு தந்தை தனது மகனுடைய குற்றங்களையும், நண்பனுடைய குற்றங்களையும், கணவன் மனைவியின் குற்றங்களையும் பொறுத்துக் கொள்கிறார்களோ, அதுபோல் என்னுடைய தவறுகளை அனைத்தையும் தாங்கள் பொறுத்துக் கொள்வீராக அப்படின்றதை நம்ப பார்க்குறோம். ஏன்னா அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா? அ நட்பின் முறையில நான் வந்து அவங்கள மரியாதை இல்லாமலோ, அதுக்கப்புறம் வந்துட்டு, அ இந்த கேளிக்கையில ஈடுபட்டிருக்கும்போது அவமரியாதை பண்ணியிருப்பனோ அப்படின்னுலாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த வகையில என்னோட குற்றங்கள பொறுத்துக்கோங்க அப்படின்றத சொல்றாங்க. நம்மளும் நெறைய குற்றங்கள் நம்மளும் பண்றோம் இல்லைங்களா? வாழ்க்கையில எண்ணற்ற தவறுகள் தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம நெறைய பண்றோம். ஸோ நம்மளும் என்ன பண்ணணும் பகவான்ட்ட இந்த பிரேயர்ஸ சொல்லி நம்ம வந்து இந்த ஸ்லோகத்த சொல்லி நம்மளும் மன்னிப்பு வந்து கேட்டுக்கணும். அவங்கள வந்து சாஷ்டாங்கமா வணங்கணும். சரிங்களா? ஏன்னா அப்படிப்பட்டவங்க தான் நம்ம கிருஷ்ணா. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு, நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இதுவரைக்கும் பார்த்ததில்ல. இப்ப அத நான் பார்த்த பிறகு எல்லாத்துலயும் பகவான் எப்படி ஊடுருவி இருக்காங்க, பகவானுக்குள்ளார எப்படி இந்த ஜட உலகங்கள்லாம் அடக்கம் அப்படின்றத பார்த்ததுல, அர்ஜுனனுக்கு மகிழ்ச்சி. நமக்கும். சரிங்களா? ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் என் மனம் குழம்புகிறது. அ ஏன்னா அவங்களோட பிரகாசம், அவங்களோட அந்த விஸ்வரூபம் அவங்களுக்கு வந்து பயத்தையும், குழப்பத்தையும் ஏற்பட்டுச்சு. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக அப்படின்றத கேட்குறாங்க. மறுபடியும் உங்களோட அந்த ரூபத்த அதாவது பகவான் கிருஷ்ணர் அந்த ரூபத்துக்கு வாங்க அப்படின்றத சொல்றாங்க. விஸ்வரூபமே 1000 கரங்களை உடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும், கைகளில் சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரை மலருடனும் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகிறேன். அதான் டிவோட்டீஸோட விருப்பம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் நம்ம. இதுலலாம் 10த் சாப்டர் இந்த இந்த இதுலலாம் டிவோட்டீஸோட நம்ம எப்படி பகவானோட குவாலிட்டீஸ் அவங்களோட தெய்வீக நிலையை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோமோ, அது மாரி டிவோட்டீஸோட ஆசைகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நம்மனா என்ன பண்ணிடுவோம், பொதுவா மெட்டீரியல் லைஃப்ல நம்மனா குடும்பம் நல்லா இருக்கணும், என்னோட
ஆசைகள்லாம் நிறைவேறணும். இந்த மாரி தான் நம்மளுக்கு அவ்வளோதான் கேட்க தெரியும். இல்லையா? ஆனா இங்க அர்ஜுனன் என்ன பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? பகவான் எப்படி குளோரிஃபை பண்றாங்க. பகவான்ட்டேருந்து உபதேசங்கள் எவ்வளோ ஆசையா கேட்குறாங்க. பார்க்குறதெல்லாம் பகவானா இருக்கணும். இங்க பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, எனக்கு வந்து நீங்க இப்ப விஸ்வரூபம் பார்த்து நான் அதில ஹாப்பி ஆயிட்டேன். ஆனா எனக்கு இப்ப வந்து உங்களோட வந்து சங்கு சக்கர கதாபத்மம் 4 கரங்களோட அந்த ரூபத்த எனக்கு நீங்க வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லி அழகா கேட்குறாங்க. இல்லைங்களா? அ ஸோ பகவான்ட்ட அந்த ஒரு விஷயத்தையும் அவங்க சமர்ப்பணம் பண்ணாங்க. உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன் அப்படின்றத இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்குறோம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். பகவான் என்ன பண்ணுவாங்க உடனே? அப்படியே ஆகட்டும். அவ்வளோதான். டிவோட்டீஸோட ஆசை எல்லாம் பகவான நோக்கி இருக்கும். பகவானுக்கும் டிவோட்டீஸோட ஆசைகள பூர்த்தி பண்றதுல விருப்பம் இல்லையா? அது மாரி பகவான் என்ன சொல்றாங்க? "எனது அன்பு அர்ஜுனா, எனது அந்தரங்க சக்தியின் மூலம் இந்த தெய்வீகமான விஸ்வரூபத்தை நான் இந்த உலகத்தில் மகிழ்வுடன் காண்பித்தேன்." அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. எல்லையற்றதும் பிரகாசமிக்கதுமான இந்த ஆதி ரூபத்தை இதற்கு முன் உன்னைத் தவிர வேறு யாரும் கண்டதில்லை. அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அவங்களோட உபதேசத்துல. குரு வம்ச வீரர்கள் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. ஏனெனில் வேதங்கள படிச்சாலோ, ம் யாகங்கள் செஞ்சாலோ, தானங்கள் செய்யறதுனாலயோ, புண்ணிய செயல்கள்லாம் பண்றதுனாலயோ, கடும் தவங்கள்ல ஈடுபட்டாலோ, எனது இந்த உருவத்தை ஜடவலியில் காண்பது என்பது இயலாதாகும். ட்ரை கூட பண்ண வேணான்ட்டாங்க பகவான். சரிங்களா? வேதத்துல நான் 4 வேதத்தையும் கரெக்ட்டா ப்ரொனன்சியேஷனோட படிச்சு சொல்றேன். பகவான பார்க்க முடியுமா? புரிஞ்சுக்க முடியுமா? பகவானை அடைய முடியுமா? நோ. யாகங்கள்லாம் நான் பண்றேன். என்னென்ன யாகங்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் நான் பண்றேன். ம்ஹ்ம். தானம்லாம் நெறையா பண்றேன். நோ. புண்ணிய செயல்கள், மத்தவங்களுக்கு பாதுகாப்பு தர்றது, இந்த நல்ல விஷயங்கள்லாம் செய்றாங்கல்ல, ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கிறது, அந்த மாரி விஷயங்கள் ஏதோ நல்ல நல்ல செயல்கள்லாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது பயஸ் ஆக்டிவிட்டீஸ் வேதத்துல இருக்கிற மாரி, நமக்கு தெரிஞ்ச மாரிலாம் நம்ம செய்றோமா? அதனாலயாவது பார்க்க முடியுமா பகவான? அப்படின்னா கிடையாது. சரி கடும் தவம் பண்ணா பார்த்துடலாமா? அவங்கள அடைஞ்சிடலாமா? அவங்கள புரிஞ்சுக்கலாமா? கிடையாது. அப்படின்றத பகவான் ரொம்ப அழகா இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. எந்த மெத்தடும் நீ ஃபாலோ பண்ணாத. ஏன்னா, அதெல்லாம் வந்துட்டு பகவான அடையறதுக்கோ, பகவான புரிஞ்சுக்கிறதுக்கோ, பகவான பார்க்கறதுக்கோ நம்மளுக்கு குவாலிஃபிகேஷன் குடுக்காது. சரிங்களா? அத இங்க வந்து நம்ம வந்து பார்க்குறோம். எனவே இந்த உருவத்தை ஜடவுலகில் காண்பது என்பது இயலாதாகும். அப்ப அர்ஜுனனுக்கு கிடைச்சிருக்கே ஏன் கிடைச்சது? அப்படின்னா, அவங்க எடுத்த பாத பக்தி அப்படின்றது. சரிங்களா? பகவான வந்து 5 ரசத்துல ஒரு ரசத்துல நம்ம என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். ம். பக்தி அப்படின்றது என்னன்னா, நம்மளோட அன்ப பகவானுக்கு வெளிப்படுத்துறது. அந்த அன்ப வெளிப்படுத்தணும்னா, ஒரு உறவு இருக்கணும்ல நமக்கு. இப்ப வந்து அப்பா, அம்மா கிட்ட நம்ம எப்படி இருப்போம்? ஒரு குழந்தை. அந்த ஒரு அப்பா, அம்மா, குழந்தை அந்த பாண்டிங்ல நம்ம இருப்போம். அதே நம்ம குழந்தைங்க கிட்ட நம்ம பேரண்ட், அது குழந்தை. அந்த பாண்டிங்ல இருப்போம். அதே ஹஸ்பண்ட், ஒய்ஃப் அது ஒரு விதமான ஒரு உறவு இல்லைங்களா? அந்தந்த உறவுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? வேல்யூ பண்ணி அந்தந்த அ அன்ப வந்து நம்ம வந்து வெளிப்படுத்துவோம். கரெக்ட்டுங்களா? அப்போ ஒரு உறவு ஒருத்தவங்க கிட்ட நம்ம வந்து நல்லபடியா அன்ப காட்டி, அந்த உறவ நம்ம தக்க வச்சுக்கணும்னா, அதுக்கு வந்து ஒரு பேசிக் இந்த பிரின்சிபிள்ஸ்லாம் இருக்கணும். ஸோ அதே மாதிரி பகவான் கிட்ட நமக்கு நித்திய உறவு. மத்த எல்லா உறவும் நமக்கு வரும், போகும் வாழ்க்கையில. ஒவ்வொரு பிறவிலயும் மாறும். ஆனா, பகவானோட ஒரு ஆத்மாவுக்கு இருக்கிற உறவுன்றது எப்பயும் இருக்கிற உறவு. அந்த உறவும் வந்து 5 வகை ரசத்துல ஒரு ரசத்துல வந்துரும். 5 வகையான உறவுல ஒரு உறவு வந்துரும். சரிங்களா? ஸோ அது என்னன்னா சாந்த ரசம்னு சொல்லுவாங்க. பகவான் வந்து சுப்ரீமாவே பார்த்து, அவங்க தெய்வீக நிலைய பார்த்து பிரமிச்சு, அப்படியே பக்தி பண்ற ஒரு நிலை. சரிங்களா? சுகதேவ கோஸ்வாமி, 4 குமாரர்கள் இவங்கலாம் அந்த மாரி வழிபாடு பண்றாங்க. பகவான வந்து இது தாசிய முறையில வழிபாடு பண்றது. அதாவது சேவை செஞ்சு வழிபாடு பண்றது. ராமருக்கும், ஹனுமனுக்கும் இடையிலான அந்த ஒரு உறவு. சரிங்களா? மாஸ்டர், செர்வன்ட் அந்த மாரி. அதே மாதிரி பகவான வந்து நண்பனா பார்க்கறது. கோபாஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு அர்ஜுனன் இவங்கலாம் எப்படி பார்க்குறாங்க பகவான? நட்பின் உறவுல பார்க்குறாங்க. ஸோ அந்த வகையில பகவானோட அவங்க அன்ப வெளிப்படுத்துறாங்கன்றத பார்க்குறோம். அதே மாரி யசோதம்மா, நந்த மகாராஜ், தேவகியம்மா, வசுதேவர் அவங்கலாம் என்ன பண்றாங்க? வாத்சல்ய முறையில அவங்களோட அன்ப வெளிப்படுத்துறாங்க. பகவான குழந்தையா பாவிச்சு, அவங்க வந்து அவங்களோட அன்ப வெளிப்படுத்துறாங்க. அதே மாரி கோபிஸ், ராதாராணி அம்மா, மகாலட்சுமி அம்மா, ருக்மிணி அம்மா அவங்கலாம் என்ன பண்றாங்க? பகவான கணவனாவோ, காதலனாவோ பாவிச்சு அவங்க என்ன பண்றாங்க? பகவான்ட்ட தன்னோட அன்ப வெளிப்படுத்துறாங்கன்றத பார்க்குறோம். இல்லைங்களா? ஸோ இதே மாரி 5 வகையான உறவு இருக்கு. இந்த உறவெல்லாம் இனிமே தான் நம்ம வளர்க்க போறோமான்னா கிடையாது. நம்பளுக்கும் பகவானுக்கும் ஒரு உயிரினத்துக்கும், ஆத்மாவுக்கும், பகவானுக்கும் ஆல்ரெடி ஒரு உறவு உண்டு. அந்த உறவ மறந்துட்டு நம்ம என்ன பண்ணிட்டுருக்கோம்? ஜட உலகத்துல பிஸியா ஏதோ பண்ற மாரி தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நம்ம பண்ணிட்டுருக்கோம். டெம்பரரியான விஷயத்துல இல்லையா?
அதெல்லாம் மறுபடியும் நம்மளுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக தான், அந்த உறக்கத்துல நம்ம வெளியில கொண்டு வரதுக்காக தான் இந்த டிரான்சென்டென்டல் நாலேஜ்லாம் பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் நமக்கு குடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம கேட்க கேட்க பகவான் மேல நம்ம பக்தி பண்ண பண்ண அந்த உறவு நமக்கு புலப்படும். எனக்கும் பகவானுக்கும் என்ன உறவு அப்படின்றது நம்மளுக்கு புரிதல் ஏற்படும். சரிங்களா? ஸோ அந்த உறவே மையமா வச்சு நம்ம வந்து பகவான்ட்ட என்ன பண்ணுவோம்? ஆத்மார்த்தமா அழகா நம்மளும் பக்தி பண்ணுவோம். சரிங்களா? ஸோ அதனால கிருஷ்ண வழிபாடு அப்படின்றது ஒரு ரிச்சுவல்ஸ் கிடையாது. ம் பார்ட் டைம் ஜாப் கிடையாது. இது வந்து ஒரு உறவுல நம்ம நிலைநிறுத்தி நம்ம இருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி. எப்பயும் நிலைச்சிருக்கிற எட்டர்னலான எது மாறினாலும் மாறலனாலும், நம்பளுக்கும் பகவானுக்கும் இருக்கிற அந்த உறவு அப்படின்றது என்னைக்கும் விடாது. சரிங்களா? நல்லபடியா நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு நம்ம பக்தி பண்ணணும். ஸோ அதனால பக்தி அப்படின்றதன் மூலியமா மட்டும் தான் நம்மளால பகவானை அடையவோ, பார்க்கவோ, புரிஞ்சுக்கவோ முடியும். வேறு எந்த மார்க்கத்த நம்ம கையில எடுத்து பண்ணாலும், அது நம்மளுக்கு பகவான்ட்ட கொண்டு போய் சேர்க்காது. சரிங்களா? எனது இந்த கோரமான உருவத்தைக் கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும். என் பக்தனே. பகவானும் அர்ஜுனனும் கான்வர்சேஷன் பண்றது நம்மளும் கேட்டுட்ருக்கோம். சரிங்களா? எப்படி கூப்ட்டுருப்பாங்க, என் பக்தனே. கூட நம்மளும் இருக்கோம், நம்மளையும். நம்மளாம் சூஸ் பண்ணியிருக்காங்களே கேட்கறதுக்கு. அதுவே வந்து பெரிய அனுகிரகம். இத்தினி ஃபாலன் சோல்ஸ்ல. எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். அர்ஜுனன் என்ன விருப்பப்பட்டாங்களோ, அத அப்படியே பகவான் அவங்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. சரிங்களா? திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினார், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி, அதாவது பகவான் நாராயண சுரூபமும் அப்புறம் பகவான் கிருஷ்ணரா, சரிங்களா? அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். மறுபடியும் அவங்கள ஹாப்பி ஆக்குறாங்க. அந்த பயத்திலேருந்து வெளியில கொண்டு வராங்க. கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினார், ஓ ஜனார்தனா, அர்ஜுனனுக்கு ஏன் பகவான் தன்னோட ரூபத்தை காமிக்கிறாங்க? விஸ்வரூபம், நாராயண ஸ்வரூபம், கிருஷ்ணர் ஸ்வயம் ரூபம்லாம் எதுக்கு? அவங்களோட பக்தி. அதான் குவாலிஃபிகேஷன். சரிங்களா? அதனால நம்ம என்ன பண்ணணும்? பக்திய நம்ப ரொம்ப நல்லபடியா பண்ணணும். சரிங்களா? அதுதான். ஏதாவது அதுக்கு தடை வந்துச்சுன்னா, அந்த தடைய தூக்கி எட்டக்க போட்டு பக்திய நல்லா பண்ணணும். அதுதான். கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினார், ஓ ஜனார்தனா, மனிதனைப் போன்று தோற்றமளிக்கக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தைக் கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். மறுபடியும் அவங்க வந்து நார்மலா இருக்காங்க அப்படின்றத பகவான்ட்ட அவங்க குறிப்பிடுறாங்க. புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது அப்படின்றத இங்க நம்ப பார்க்குறோம். சரிங்களா? ஏன்னா பகவான வந்து நாராயண சுரூபத்துல கூட எல்லாரும் வந்து பார்த்துருவாங்க. இப்ப தேவர்கள்லாம் பகவான் கிட்ட போய் முறையிடுறாங்க, பகவான தரிசிக்கிறாங்கன்னா, அவங்களாம் நாராயண சுரூபத்துல தான் அவங்க பார்ப்பாங்க இல்லைங்களா? பார்க்கடல்ல இருக்கிற பள்ளிகொண்ட பெருமாள தான் அவங்க வந்து பார்ப்பாங்க. ஏதாவது இப்ப வந்து இந்த கிருஷ்ணாவதாரத்துக்கு என்ன பண்ணாங்க அவங்க? பூமி மாதா பசு வடிவம் எடுத்து பிரம்மா தேவர்கள் எல்லாரும் போய் பார்க்கடல்ல புருஷ சுத்தம் பாடி பகவான்கிட்ட தன்னோட குறைகளை முறையிட்டாங்கன்னு. அங்கேயுமே யாரை தான் அவங்களால பார்க்க முடியும்? தேவர்களும் யாரை தான் பார்க்க முடியும்? விஷ்ணுவை தான் பார்க்க முடியும். சரிங்களா? ஆனால் இந்த கிருஷ்ணர் அதாவது ஸ்வயம் கிருஷ்ணர் இருக்காங்க இல்லைங்களா? இந்த திரிபங்கா ஃபார்ம் இது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ரேர். தேவர்களுமே ஆசைப்படுவாங்களாம் கிருஷ்ணரா பார்க்கறதுக்கு. சரிங்களா? பகவான பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர். எப்பயும் அவங்களுக்கும் கிடைக்கிறது என்னன்னா, விஷ்ணு ஸ்வரூபத்தை தான் பகவான வந்து அவங்க வந்து பார்ப்பாங்க. ஆனா, அவங்களுக்குமே வந்து பகவான வந்து கிருஷ்ணரா பார்க்கறதுல ரொம்ப அலாதி பிரியமா. சரிங்களா? யாருக்கு? தேவர்களுக்கும். அப்படிப்பட்ட ரூபத்துல தான் இப்ப யாரு? பகவான் வந்து அர்ஜுனர் கூட இருக்காங்க. எதனால? பக்தி. அவங்களோட பக்தியினால தான் அவங்களுக்கு இதெல்லாம் கிடைச்சிருக்கு. அப்ப நம்மளும் ஆசைப்படணும். பேராசைப்படணும். ஆசை பத்தாது நமக்கெல்லாம். சரிங்களா? பேராசைப்படணும். உனது தெய்வீக கண்களால் நீ காண்கின்ற இந்த உருவம் வேதங்களை கற்பதாலோ, சரிங்களா? கடுந்தவங்களை செய்வதாலோ, தானங்களை கொடுப்பதாலோ, வழிபாடு செய்வதாலோ புரிந்து கொள்ளப்படக்கூடியது அல்ல அப்படின்றத பகவான் சொல்றாங்க. சரிங்களா? அவங்களுடைய இந்த ரூபம் எப்படிப்பட்டது? ரொம்ப உயர்ந்தது. பக்தியால மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும்? ரூபத்தை நம்மளால ஸ்வீகரிக்க முடியும். ஸோ அந்த வகையில என்னை உள்ளது உள்ளபடி உணர்வதற்கு இந்த வழிகள் உதவாது. பகவான் ரொம்ப தெளிவா சொல்றாங்க. சரிங்களா? வேதங்கள தெரிஞ்சுக்கிட்டோ, இல்ல கடும் தவங்கள செஞ்சோ, தானம் செஞ்சோலாம், வழிபாடு செஞ்சோலாம் பார்க்கறது சிரமம். எனதன்பு அர்ஜுனா, உன் முன் நிற்கும் என்னை கலங்கமற்ற பக்தி தொண்டினால் என்ன நம்ம பகவான அடையணும், பார்க்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படின்னா,
நம்மளுக்கு ஒரே பாதை என்னன்னா பக்தி. சரிங்களா? அந்த 5 பாவத்துல ஒரு பாவத்துல நம்ம பகவான் என்ன பண்ணணும், எப்பயுமே மனசுல நினைச்சுட்டு அவங்களுக்கு வழிபாடு பண்ணிட்டே இருக்கணும். சரிங்களா? எப்பயும் சொல்றது தான். ஒரு குழந்தைய வந்து அன்பு எப்படி பண்ணணும்னு அம்மாவுக்கு சொல்லி தர வேண்டாம். ஒரு கணவன் மனைவிக்குள்ளார எப்படி அன்பு பரிமாறிக்கணும்னு நம்ம சொல்லி யாரு கத்துக்கிட்டு வரதில்ல. இயல்பா வரும் இல்லையா? அது ஒரு அப்பா அம்மாகிட்ட குழந்தை எப்படி இருக்கணுன்றது. ஸோ அதே மாரி பகவான் கிட்ட நம்ம அந்த 5 உறவுல ஏதோ ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு, புதுசாலாம் கிடையாது. ஆல்ரெடி உள்ளது தான். அத நம்ம என்ன பண்ணணும்? சாண்டிங் பண்ணி ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்ணி நம்ம வந்து சாதனை பண்ண பண்ண நம்மளுக்கு என்ன தெரிய வரும்? நமக்கும் பகவானுக்கும் என்ன உறவு? அத கண்டுபிடிக்கிறதுக்காகவாது பக்தி பண்ணணும்னு தோணும். சரிங்களா? எனக்கும் நித்தியமான பகவானுக்கும் என்ன நித்தியமான உறவு? அத நான் தெரிஞ்சுக்கணும். ஏதாவது ஒரு ஆசை நம்ம மனசுல கண்டிப்பா வரணும். இப்படிப்பட்ட கிருஷ்ணாவுக்கு நான் ஏன் பக்தி பண்ணாம இருக்கேன்? இப்படிப்பட்ட கிருஷ்ணாவுக்கும் எனக்கும் என்ன உறவு? ஏதாவது ஒரு விஷயத்துக்காவது ஆசைப்பட்டு, பேராசையோட நம்ம பக்தி பண்ணோம்னா கூட, நம்ம இந்த லைஃப் சைக்கிள், டெத் லைஃப் சைக்கிள் நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி பகவான பக்தி பண்ணி அடைஞ்சிட முடியும். சரிங்களா? அந்த மாதிரி அதுவும் ரொம்ப பேராசை பண்ணும் அதுக்கு. சரிங்களா? அப்போ என்னென்னலாம் அதுக்கு செய்யணுமோ அதெல்லாம் நம்ம செய்வோம். அந்த ஆசை மட்டும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதுக்கு என்ன செய்யணுமோ அது அத்தனையும் நம்ம வந்துட்டு ரொம்ப அழகா நம்ம செய்வோம். ஸோ, அதனால ஆசைப்படணும். நெறைய ஆசைப்படணும். பேராசைப்படணும். சரிங்களா? அப்ப உன்முன் நிற்கும் என்னை களங்கமற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும், புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னைப் பற்றிய உண்மையின் உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். பகவானோட அந்தரங்க சக்தியில நம்மளால நுழைய முடியும் அப்படின்றத பகவான் வந்து ரொம்ப அழகா குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இப்ப 11.55 ஸ்லோகம் இதுதான் வந்து ஃபார்முலா. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கான ஃபார்முலா. சரிங்களா? அ ரொம்ப அழகான ஒரு இம்பார்ட்டன்ட்டான ஸ்லோகம். பகவத்கீதையே இம்பார்ட்டன்ட். அதில வந்து ஆ ஒரு சூத்திரம் மாரி ஃபார்முலா. சரிங்களா? "எனதன்பு அர்ஜுனா, எவனொருவன் தனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பக்தி சேவையில யார் ஈடுபட்டுள்ளாங்களோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் கலங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள், அப்புறம் வந்து இந்த ஞான யோகம் ஃபாலோ பண்றாங்க இல்லையா? நெறைய மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ்லாம் பண்ணிட்டு, ஸோ அந்த மாரி விஷயங்கள்லாம் ஈடுபடாம இருக்காங்களோ, எனக்காக செயல்படுகின்றானோ, எந்த செயல் செஞ்சாலும் அத பகவானுக்காக. இப்ப அர்ஜுனன் வந்து ஒரு துறவியா? அப்படின்னா இல்ல. அவங்க சத்திரியன். நல்ல ஆப்பலன்ஸஸோட வாழ்றவங்க. இல்லைங்களா? நம்மளாவது கொஞ்சம் கொஞ்சம் தான் ஏதோ அங்கங்க வச்சிருக்கிறோம். அவங்க எப்படிப்பட்டவங்க? சத்திரியன். நெறைய செல்வம், ஆப்புலன்ஸ், பவர் எல்லாம் உள்ளவங்க. எப்படி இருக்காங்க? பக்தி மார்க்கமா தன்னோட வாழ்க்கைய வாழ்றாங்க. அதான் எக்ஸாம்பிள் நமக்கு. பக்தின்னா உடனே நான் எல்லாத்தையும் விட்டுறணுமா அப்படின்னா இல்ல. அப்படி சொல்லல. எல்லாத்தையும் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல நம்ம கொண்டு வரணும். அதுதான் அங்க வந்துட்டு விஷயம். சரிங்களா? ஸோ அந்த மாரி நம்ம என்னென்னலாம் செய்றோமோ, அதெல்லாம் நம்ம பக்தி மார்க்கத்துல நம்ம ரொம்ப அழகா நம்ம செய்றோம். நம்ம கடமைகள செய்யணும். என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ, அர்ஜுனனுக்கு குருவியோட கண்ணு மட்டும் இலக்கு இது தெரிஞ்சது இல்லையா? அதே மாதிரி நமக்கு இலக்கு என்ன அப்படின்னா பகவான் தான். ஏன்னா எட்டர்னல் ரிலேஷன்ஷிப் அவங்க தான். மத்தது எல்லாமே நம்பளுக்கே தெரியும். யோசிச்சு பார்த்தா எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நம்ப இப்ப வாழ வாழ்க்கை இந்த சரீரத்திலேருந்து நம்மள சுத்தி உள்ள எந்த விஷயமா நம்மளோடயே இருக்க போதா கடைசி வரைக்கும்னா கிடையாது. நம்ம போகும்போது என்ன எடுத்துட்டு போறோம்? அத மட்டும் தான் பேக் பண்ணணும். சரிங்களா? நம்ம போகும்போது என்ன எடுத்துட்டு போறோம்? நம்ம செஞ்ச கர்மா. அது மட்டும் தான் நம்ம கூட வரும். சரிங்களா? ஆசைகள், அதுக்கப்புறம் குணங்கள், அந்த சுபாவம் இதான் வரும் நம்ம கூட. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அத மட்டும் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அப்ப நம்ம கர்மாவ நம்ப எடுக்கிறோம்னா, நம்மள சொர்க்கத்துக்கு எடுத்துட்டு போற கர்மா பண்ணணுமா? நரகத்துக்கு எடுத்துட்டு போற கர்மா பண்ணணுமா? இல்லையா? நம்ம வந்து பகவான் கிட்ட நம்மள எந்த கர்மா எடுத்துட்டு போவோமோ, அத தான் நம்ம பண்ணணும். அப்ப பகவானுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய செயல்கள் தான் நம்ம பண்ணணும். சரிங்களா? அப்ப பகவான் தான் எனக்கு இலக்கு அப்டின்னா, அதுக்கு என்ன வேணுமோ அத நம்ம வாழ்க்கையில நம்ம பண்ணணும். அப்ப பரம இலக்காக வைத்துள்ளானோ, பகவான அடையறதுக்கு என்ன வேணுமோ அத மட்டும் தான் பேக் பண்ணணும் நம்ப. சரிங்களா? மற்றும் எல்லா உயிரினத்திலும் நண்பனாக உள்ளானோ, சரி இதெல்லாம் செய்ய சொன்னாங்க எல்லாத்தையும் விட்டுட்டு, எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணிட்டு, எனக்கு யார்ட்டயும் அன்பு வேணாம், எனக்கு குடும்பம் வேணாம், எனக்கு இந்த சரீரம் வேணாம், எதுவுமே எனக்கு நிரந்தரம் இல்ல, அப்டின்னு சொல்லி நம்ம பாட்டுக்கு நம்ம வாழ்க்கையில இருக்கலாமான்னா, அப்டி கிடையாது. எல்லார்கிட்டயும் அன்போட இருக்கணும். ஏன்னா எல்லாருமே பகவானோட பக்தர்கள். ஒரு நாள் இல்ல ஒரு நாள்னாலும், அவங்க என்ன பண்ணுவாங்க, பகவான்ட்ட பக்தி பண்ணி பகவான நம்ம எல்லாருமே அடைய வேண்டியவங்க தான். இல்லையா? அந்த கண்ணோட்டத்துல எல்லாரையுமே நம்ம வந்துட்டு, ரொம்ப அன்போடையும், மரியாதையோடையும் நம்ம வந்து அவங்க கிட்ட கேரிங்கோடையும் இருக்கணும். சரிங்களா? எவ்வளோ அழகா பகவான் வந்து நம்மளுக்கு வாழ்க்கைய வந்து சொல்லிக் குடுக்குறாங்கன்னு பாருங்க. எப்படி நம்ம வாழ்க்கைய வாழணும் அப்படின்னு. நம்ம வந்து எல்லாத்தையுமே பகவானோட
பக்தியில கொண்டு வரணும். எதையுமே நம்ம ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. நம்மளோட குடும்பமோ, நம்மளோட சரீரமோ. ஏன்னா, இந்த சரீரத்த வச்சு தான் நம்ம பக்தி சேவையில ஈடுபட முடியும். நம்ம ஃபேமிலி பகவான் நமக்கு குடுத்துருக்காங்கன்னா, அத நம்ம பக்தி சேவையில கொண்டு வரணும். நம்மகிட்ட இருக்கிற ஆப்புலன்சஸ் பக்தி சேவையில கொண்டு வரணும். ஸோ அந்த மாரி நம்ம கொண்டு வந்து, நம்மளோட இலக்கு பகவான் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருக்கணும். அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் ஃபார்முலா. சரிங்களா? நம்ம வந்து எப்பயும் பக்தி தொண்டுல ஈடுபடணும். பலநோக்கு செயல்கள், இந்த மனக்கற்பனைகள்லேருந்து விடுபட்டு இருக்கணும். என்ன செஞ்சாலும் அது பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய வகையில செயல்கள் நம்ம செய்யணும். நம்மளோட வாழ்க்கையோட பரம இலக்கு என்னன்னா, இந்த பௌதிக வாழ்க்கையிலேருந்து விடுபட்டு பகவான்ட்ட தூய்மையான, கள்ளங்கபடம் இல்லாத பக்தி, அன்பு அத நம்ப வெளிப்படுத்தணும். அவங்க தான் நமக்கு இலக்கா இருக்கணும். அதே நேரத்துல எல்லா உயிர்கள்ட்டயும் நம்ப நல்ல விதத்துல இருக்கணும். சரிங்களா? அப்படின்றத பகவான் சொல்லி, இந்த 11th சாப்டர் 11வது அத்தியாயத்த நம்ம வந்து கன்க்ளூட் பண்றோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்துட்டு 12th சாப்டர் நம்ம பார்க்க போறோம். பக்தி யோகத்துல கடைசி அத்தியாயம். சரிங்களா? பக்தி யோகமே ரொம்ப இனிமையானது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து பக்தி யோகத்த கன்க்ளூட் பண்றோம். 12வது அத்தியாயத்தோட தலைப்பே பக்தி யோகம் தான். இதுவரைக்கும் பக்தி, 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 பக்தி நெறைய நம்ம வந்து சொன்னோம். அப்படின்னா என்ன? அப்படின்னு நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த அத்தியாயத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட அ பிரார்த்தனைகள தெரிவிச்சுட்டு நம்ம அத்தியாயத்த ஸ்டார்ட் பண்ணுவோம். பக்தி தொண்டே தலை சிறந்தது அப்படின்றத நம்ம வந்துட்டு 1லேருந்து 7 ஸ்லோகங்கள் வரைக்கும் பார்ப்போம். பகவான் பக்தி தொண்டு ஏணிப்படிகள் அப்படின்னு நம்ம வந்துட்டு பார்க்க போறோம். சரிங்களா? கிருஷ்ணருக்கு பிரியமான மற்றும் குணங்கள் என்ன? அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ரொம்ப இனிமையான ஒரு அத்தியாயம். இது வந்து பகவான் நமக்கு கொடுத்த லவ் லெட்டர்ன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அவங்களுக்கு நம்ம மேல எவ்வளோ ஆசை, நம்ம மேல எவ்வளோ அவங்களுக்கு பிரீத்தி அப்படின்றது வந்து இந்த அத்தியாயத்துல நம்மளுக்கு ரொம்ப அழகா தெரியும். சரிங்களா? ஏதாவது ஒரு முறையில பக்தி பண்ணி என்கிட்ட வந்துட மாட்டியா? அப்படின்னு அந்த ஏக்கம் நம்மகிட்ட தெரியும். நமக்கு தெரியும். அவங்களோட அந்த ஏக்கம், அந்த நம்ம மேல உள்ள அந்த அன்பு. சரிங்களா? எப்படிலாம் இருந்தா எனக்கு பிடிக்கும் அப்படின்றதையும் பகவான் சொல்லியிருப்பாங்க இதுல. சரிங்களா? இந்த 13லேருந்து 20வது ஸ்லோகம் வரைக்கும். ஸோ நம்ம நல்லபடியா நம்ம வந்துட்டு பார்ப்போம். 12th சாப்டர்ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலேருந்து 7th ஸ்லோகம் வரைக்கும் ரூபமுள்ள வழிபாடு சிறந்ததா, ரூபமற்ற வழிபாடு சிறந்ததா அப்படின்றத வந்து பகவான் நமக்கு குறிப்பிடுவாங்க. சரிங்களா? அர்ஜுனன் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. அர்ஜுனன் வினவினார், மிகவும் பக்குவமடைந்தவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்பொழுதும் உனது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா, அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா அப்படின்றத அர்ஜுனன் வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. அதாவது ரூபம் இல்லாமல் வழிபாடு பண்றது சிறந்ததா, ரூபத்தோட உள்ள உங்களுக்கு வழிபாடு பண்றது சிறந்ததா அப்படின்றது. பக்தி தொண்டே தலை சிறந்தது அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்க்குறோம். அருவ பிரம்மனை வழிபடுபவர்கள் பக்தர்கள் பக்குவமானவர்கள், கிருஷ்ணர் தாமே பக்தர்களை விடுவிக்கிறார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். அதாவது என்னன்னா, நம்ம ஸ்லோகங்களோட இதை பார்த்தோன்னா நம்மளுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? பக்தர்கள் வந்து பக்குவமானவங்களா இருப்பாங்க. பகவானே அவங்கள விடுவிப்பாங்க. இந்த நம்மளோட கஷ்டங்கள்ல இருந்து. ஆனா இதுல அவங்களே தான் நம்ம அவங்கள வந்து விடுவிச்சுக்கணும். யார் வந்து அரூபத்தை வழிபாடு பண்றாங்களோ. சரிங்களா? அதுதான். பக்தி தொண்டு சிறந்ததா? இல்லைன்னா தோன்றாத அருவ பிரம்மனே, அதாவது பிரம்மன் ரிலேஷேஷன். ரூபம் இல்லாம பகவான தேஜஸ வழிபாடு பண்றது. 2ல எது சிறந்தது அப்படின்னு அர்ஜுனன் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. புருஷோத்தமனான முழுமது கடவுள் கூறினார், எனது தனிப்பட்ட உருவின் மீது என்ன சொல்றாங்க? அவங்க வந்து ரூபமா, ரூபம் இல்லாமல் வழிபாடு பண்றதா? 2மே பகவான வழிபாடு பண்றதாம். சூரியன் இருக்காங்க, சூரியனோட ஒளிக்கதிர் இருக்கு. சூரியன் வந்து ரூபம், வட்ட வடிவத்துல இருக்காங்க. ஒரு நம்மளுக்கு வானத்துல பார்த்தா தெரியுது. ஒளி கதிர்களுக்கு வந்துட்டு நம்மளுக்கு வந்து இது கிடையாது. ரூபம் இல்ல இல்லையா? அது மாரி ஆனா 2மே சூரியன் ஒளி கதிர்களும் சூரியனோட சம்மந்தப்பட்டது தான். அது மாரி பகவான் அவங்களோட தேஜஸ். சிலவங்க வந்து தேஜஸ வந்து வழிபாடு பண்ணணும்னு நினைப்பாங்க. சிலவங்க வந்து பகவான வழிபாடு பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்ப பகவான்ட்ட அர்ஜுனன் கேட்குறாங்க, எது சிறந்ததுன்னு? 2மே பகவான தான் வழிபாடு பண்ற முறை. ஆனா ஒண்ணு ரூபம் இல்லாமல் வழிபாடு பண்றத விட ரூபமுள்ள வழிபாடுன்றது சிறந்தது. அதுதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஆ அப்ப பகவான் இங்க என்ன சொல்றாங்க? தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி, சரிங்களா? ஏன்னா, ரூபம் இல்லாதப்ப நம்மளால மனதை ஃபர்ஸ்ட்டு நிலைநிறுத்த முடியாது. இல்லைங்களா? நம்ம மனச வந்து நிலைநிறுத்தணும். இப்ப நம்ம வந்து ரூபம் இல்லாம அப்படியே வந்து அருவ பிரம்மன நம்ம வந்து யோசிச்சோம் அப்படின்னா, நம்மளுக்கு ஃபோக்கஸ் வந்து பெர்ஃபெக்ட்டா வராது. அதே இப்ப நம்ம வந்து பகவானோட திரிபங்கா ஃபார்மோ, இல்லன்னா வந்து சங்கு சக்கர கதாதாரி ஃபார்ம்லயோ, விஸ்வரூபத்துல நம்ம வந்து தியானிச்சோம்னா, அவங்களோட திருப்பாதம் எவ்வளோ அழகா இருக்கு. இல்லையா? அதுக்கப்புறம் அவங்களோட அந்த மஞ்ச கலர்ல அந்த பீத்தாம்பரி.
உடை, அந்த ஆடை அது எப்படி இருக்கு அவங்களோட, அதுக்கப்புறம் அப்படியே மேலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சரிங்களா, அவங்களோட நாபி, அதுக்கப்புறம் அவங்களோட மார்பு, திருமார்பு, அது அதில் ஸ்ரீவத்சம் மகாலட்சுமி அம்மா இருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு பகவானோட கண்கள், திருக்கண்கள், திருமுடி, இதெல்லாம் நம்ம வந்து யோசிக்கும்போது நம்ம மனம் என்ன ஆயிடுது, அப்போ ஃபோக்கஸ்க்கு வந்துடுது. மற்ற எதையும் நம்மள நினைக்கிறதுக்கு நம்மளுக்கு போகாது இல்லைங்களா. ஸோ அந்த வகையில் அவங்களோட ரூபத்தின் மீது, உருவத்தின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையோட சரிங்களா, எப்பொழுதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள் அப்படின்றத நம்ம பார்க்குறோம் சரிங்களா. அப்போ பக்தர்கள் வந்து பக்குவமானவர்கள் அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிடுறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அருவவாதிகள், பக்தர்கள் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோன்னா, அருவத்தின் மீது தியானம், பகவானோட ஒளி, தேஜஸ் சரிங்களா, அது மேலே தியானம் பண்ணுவாங்க. பகவானோட விக்கிரகம் மேலே தியானம் பண்ணுவாங்க. திரிபங்கா ஃபார்ம்ன்றது இந்த ஃப்ளூட் வச்சுட்டு இருக்கிறது, 3 பெண்ட் இருக்கும் அவங்களோட சரீரத்தில் சரிங்களா, தலை, இடுப்பு, காலில். அதை வந்து அழகாக வந்து நிற்பாங்க இல்லையா, பசுவோட ராதாராணி அம்மன்லாம் அந்த ஃபார்ம். அப்புறம் நாராயண சுரூபம் சரிங்களா. இதெல்லாம் வந்து நம்ம வந்து தியானம் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். புலன்களை இதில் வந்து கட்டுப்படுத்தணும். இதில் வந்து புலன்களை ஈடுபடுத்துகிறோம் நம்ம. இப்போ விக்கிரக சேவைன்னும் போது நம்ம என்ன பண்ணலாம், அழகாக கண்ணை வந்து என்கேஜ் பண்ணுறோம் விக்கிரகங்களை, பகவானோட அழகை, சௌந்தரியத்தை நம்ம வந்து அப்படியே கண்ணாலே நம்ம வந்துட்டு என்ன பண்ணுறோம், ரசிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அபிஷேகம், ஆராதனைலாம் பண்ணுறோம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி நம்ம மனதை என்ன பண்ணுறோம், பகவானோட திருவடியிலேருந்து திருமுடி வரைக்கும் தியானம் பண்ணுறதில் நம்ம ஈடுபடுத்துகிறோம். ஸோ அப்போ புலன்கள் நம்ம என்ன பண்ணுறோம், ஈடுபடுத்துகிறோம். இதில் வந்து புலன்களை கண்ட்ரோல் பண்ணுறது. புலன்களை கண்ட்ரோல் பண்ண முடியுமானா முடியாது. மனதையும் புலன்களையும், ஏன்னா ஆத்மா, புலன், மனம் இதெல்லாம் வந்து எப்பயுமே ஆக்டிவாக இருக்கிறது சரிங்களா. அதை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னா சிரமம். அதை நம்ம வந்து என்கேஜ் பண்ணணும். உபனிஷத்கள் மூலம் பிரம்மனை புரிந்து கொள்ளுதல், சமஸ்கிருதம் கற்றல், எல்லையற்ற உணர்வு சரிங்களா. அதாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, உபனிஷத் இந்த புராணங்கள் இதெல்லாம் நம்ம வாசிக்கணும். அதுக்கப்புறம் வந்து சமஸ்கிருதம் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். வேதம்லாம் வாசிக்கணும் இல்லையா. ஸோ வேதம் பாராயணம் பண்ணுறது இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து நவவித பக்தியை நம்ம வந்து பயிற்சி பண்ணால் போதும் சரிங்களா. நல்ல பகவானோட கிருஷ்ண கதா கேட்கணும், கிருஷ்ண கதா சொல்லணும், பகவான் நாமத்தை சொல்லணும், நாமரூப குணநிலைகள் கேட்கணும், பகவான் ரூபத்தை அழகாக மனசில் நினச்சிக்கணும் சரிங்களா. அதுக்கப்புறம் வந்துட்டு பகவானுக்கு பாத சேவனம் பண்ணணும். அதை ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம் இந்த ஸ்லைடில் வரும். ஓகே, இதில் நம்ம பார்க்கலாம் அதை சரிங்களா. நவவித பக்தியில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும். இது வந்து கஷ்டமான பாதை, ஏன்னா நம்ம எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும். தபஸ்விகள் நம்ம நினச்சிக்கணும். அருவவாதிகள் நம்ம வந்து தபஸ்விகள் நினச்சோன்னா, தவத்திலேருந்து அவங்க ஈஸியாக வந்து கலைஞ்சிடுவாங்க சமயத்தில் இல்லைங்களா. கஷ்டப்பட்டு தவம் பண்ணுவாங்க, ஆனால் ஏதாவது ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ்னால் அந்த தவத்திலேருந்து அவங்க கலைஞ்சிறதை நம்மளால் பார்க்க முடியும். இதில் அந்த மாதிரி கலையிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா நம்ம தான் எதுவுமே கண்ட்ரோல் பண்ணலையே, நம்ம எல்லாத்தையும் என்கேஜ் தானே பண்ணுறோம். இப்போ நம்மளுக்கு சுவை வேணும், சுவையான உணவு வேணா கூட நம்ம பிரசாதம் எடுத்துக்கிறோம். அதே வந்து நல்லா பேசினா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், கிருஷ்ண கதா பேசுகிறோம், சாண்டிங் பண்ணுறோம். ஸோ அப்போ நம்ம என்கேஜ் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்துட்டு இதில் வந்து வீழ்ச்சின்றது கிடையாது. கடவுளுடன் எந்த உறவும் இல்லை. அரூபம் வந்து உறவை வந்து நம்ம வந்து அதில் பில்ட் பண்ண முடியாது இல்லைங்களா. இங்கே வந்து கடவுளுக்கு நமக்கு நெருங்கிய உறவு, அந்த சாந்தரசம், தாசிரசம், வாத்சல்ய ரசம், மாதுரிய ரசம், சாக்கிய ரசம், இந்த 5 விதமான உறவில் ஏதோ ஒரு உறவில் நம்ம என்ன பண்ணுவோம், பகவானை நம்ம வழிபாடு பண்ணுவோம். நமது முயற்சியை சார்ந்தது. இதில் வந்து ஃபுல்லாக அவங்களோட எண்டிவர் தான். அவங்க தான் அந்த மனதை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி ஃபோக்கஸ்க்கு கொண்டு வந்து தபஸில் அவங்க வந்து சமாதி நிலை அடையணும். அஷ்டாங்க யோகத்தில் பார்த்தோம்ல அது மாதிரி. ஆனால் இங்கே வந்து கிருஷ்ணர் தாமே பக்தரை விடுவிக்கிறார். ஆனால் இங்கே நம்ம நவவித பக்தியில் எல்லா பக்தியும் பண்ணாலும் சரி, ஒரு பக்தி பண்ணாலும் சரி, பகவான் என்ன பண்ணுறாங்க, விடுவிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ கிருஷ்ணர் தாமே பக்தர்களை விடுவிக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. முழும முழுமையற்ற உணர்தல் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். என்னென்னா சச்சித் ஆனந்தம், இது மூணுத்தையும் நம்ம வந்து செல்ஃப் ரியலைசேஷன், ஆத்ம ரியலைசேஷனில் நம்ம வந்து அடையணும். இதில் வந்து சத்தும் சித்தும் வந்து அவங்களால உணர முடியும். சத்துனா எட்டர்னல், எப்பயும் உள்ளது. சித்துன்றது ஃபுல் ஆஃப் நாலேஜ், அறிவுடையது சரிங்களா. அந்த பரமானந்தம் அப்படின்றது வந்து எங்கே தான் வரும் அப்படின்னா, இந்த விக்கிரக வழிபாட்டில் தான் நம்மளுக்கு வரும். ஏன்னா அந்த உறவு இருக்குல்ல, அந்த உறவில் நம்ம பகவானை வழிபாடு பண்ணும்போது என்ன ஆகும், அந்த பரமானந்தத்தை நம்மளால் உணர முடியும் இல்லைங்களா. ஸோ அந்த வகையில் இது வந்து முழுமையான உணர்தல் அப்படின்னு நம்ம இங்கே சொல்கிறோம். ஏன்னா ஆத்மா எப்படி சச்சித் ஆனந்தம், அதில் வந்து சத்தியம் சித்தியம் ரியலைஸ் பண்ணுறதுன்றது தபஸ். அதே வந்து அந்த பரமானந்தம்ன்றது ஒரு பார்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நம்மளுக்கு வந்து பக்தி தான் கை கொடுக்கும் சரிங்களா. அதனால் முழுமையானது.
சிக்கலான வழிமுறையானது எளிமையான வழிமுறையினை விட சிறந்த பலன்களை தரும் என்று கூற இயலாது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ வெளிப்படையான விஷயங்களில் அடிப்படையில் தேர்வு செய்வதை நிறுத்துவோம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ பக்தியை தான் நம்ம வந்து கையில் எடுக்கணும் அப்படின்னு. இப்போ நவவித பக்தி, நம்ம இவ்வளோ நாள் பக்தி பக்தி பக்தின்னு நம்ம பேசணும் இல்லையா? அப்போ அந்த நவவித பக்தினா என்ன, என்ன பண்ணணும் நம்ம? இப்போ ரிச்சுவல்ஸ் அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒரு கோயிலுக்கு போவோம், ஒரு தேங்காயை வாங்கிட்டு போய் சாமிக்கு அர்ச்சனை பண்ணுவோம், அப்புறம் கோயிலில் வந்து பிரதட்சணை வருவோம், உழுந்து கும்பிடுவோம், வெளியில் வருவோம், வாரத்துக்கு ஒரு நாள் போவோம், இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு நாள் போவோம், ஏதோ ஒன்று இல்லையா? ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி. அதுக்கப்புறம் வந்தோன்னா ஃபுல்லாக மறந்துடுவோம். அதுக்கப்புறம் அடுத்து கோயிலுக்கு போகும்போது தான் மறுபடியும் ஏதாவது அது மாதிரி காலையில் விளக்கேற்றுவோம், சாயந்தரம் விளக்கேற்றுவோம், நடுவில் எதுவும் பண்ண மாட்டோம் இல்லையா? அது வந்து ரிச்சுவல்ஸு. வழிபா வழிபாட்டு முறையில் என்ன சொல்கிறது, நம்ம இந்த தேவர்கள் வழிபாடெல்லாம் பண்ணுறோம்ல அந்த முறை. ஆனால் பகவானோடது வந்து பக்தி, நவவித பக்தி. ஒர்க்ஷிப்புக்கும் டிவோஷனுக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஒரு ஒரு பகுதியாக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அது ஒர்ஷிப்பு, சரிங்களா? அதே வந்து டிவோஷன்றது, பக்தின்றது கம்ப்ளீட்டாக நம்ம வந்து பகவான்கிட்ட நம்ம ஈடுபட்டு இருக்கிறது, சரிங்களா? அதான் வித்தியாசம். ஸோ அந்த வகையில் என்ன என்ன பக்தி என்ன பண்ணணும் அப்படின்றத யார் சொல்லியிருக்காங்கன்னா பிரகலாத் மகாராஜா நமக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதாவது ஸ்ரவணம், நிறைய பகவானை பற்றி கேட்கணும். ஏன்னா நம்ம எல்லாம் எப்படி இருக்கோம், மெட்டீரியல் உறக்கத்தில் இருக்கோம், சரிங்களா? நான் சரீரம் சரீரம் சார்ந்த விஷயம் தான் எனக்கு பிரதானம் அப்படின்னு நம்மளாம் இருக்கோம். அந்த உறக்கத்துலேருந்து நம்ம வெளியில் வரணும்னா நம்மளுக்கு ஒரு என்ன கேட்கணும், சத்தம் கேட்கணும். சத்தம் கேட்டால் தான் நேந்திரிப்போம். அப்போ கிருஷ்ணாவை பற்றி நாம ரூப குண லீலைகள் பகவத்கீதை பாகதம்லாம் கேட்கும்போது, அது மானிஃபைட் பரம்பராலேருந்து கேட்க கேட்க என்ன ஆகும்னா விழிப்புணர்வு வரும். ஓ! நான் ஆத்மா, பகவான் தான் எனக்கு நித்திய உறவு, நான் பகவானுக்கு பக்தி பண்ணணும். அந்த ஒரு விழிப்புணர்வு வரணும். அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், நல்லா கேட்கணும். நிறைய கேட்கணும், சரிங்களா? சமைக்கும்போது, வே ட்ராவல் பண்ணும்போது, எந்த ஒரு நிலையிலயும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு லெக்சர் கேட்டுட்டே இருக்கணும், சரிங்களா? அப்பதான் நம்மளுக்கு அந்த விழிப்புணர்வுன்றது வரும். அதுக்கப்புறம் கீர்த்தனம். என்ன கேட்குறோமோ அத நம்ம சொல்றது. சரிங்களா? பகவத்கீதை பாகவத நம்ம வந்து சொல்லலாம். கிருஷ்ண கதா சொல்லலாம். சாண்டிங் பண்றது. சரிங்களா? இது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்மரணம். நினைவு கூர்றது. பகவான நம்ப தியானிக்கிறது. அவங்களோட ரூபத்த நம்ப எப்பயும் மனசுல மனனம் பண்றது. அதுக்கப்புறம் ம் அர்ச்சனம். அர்ச்சனம்ன்றது நம்மகிட்ட என்ன ஆப்புலன்சஸ்லாம் இருக்கோ, அத நம்ப பகவான்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறது. சரிங்களா? இப்ப நம்ம வீட்ல வந்துட்டு பகவானோட விக்கிரகம் இருக்கு அப்டின்னா, நம்மகிட்ட நெறைய வஸ்துக்கள் நம்ம வீட்ல வச்சிருப்போம் அசட். அது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? பகவான்ட்ட நம்ப கொண்டு வர்றது. சரிங்களா? வெல்த்து. இப்ப ரொம்ப சிம்பிளான லைஃபா இருக்காங்க அப்டின்னா, பத்திரம், புஷ்பம், பழம், தோயம் நம்ம படிச்சோம் இல்லையா? அந்த மாரி பகவானுக்கு அன்பையும், பக்தியும் சமர்ப்பணம் பண்ணணும் சிம்பிளான முறையில. அதே நம்மகிட்ட வெல்த் நெறையா இருக்குன்னா, அதுக்கேத்த முறையில நம்ம பகவானோட வழிபாட்ட நம்ம கொண்டு வரணும். ஏன்னா, நம்மளோட அசட்டையும் நம்ம என்ன பண்ணணும்? பகவான்ட்ட நம்ம என்கேஜ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பாத சேவனம். பாத சேவனம்ன்றது பகவானோட திருப்பாதத்துக்கு சேவை பண்றது. மகாலட்சுமி அம்மா தான் உதாரணம். ஆ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பகவான் திருப்பாதத்துக்கு துளசி சமர்ப்பிக்கிறது, பூக்கள் சமர்ப்பிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து பகவான் திருப்பாதத்த நினைவுல வச்சுக்கிறது. அவங்களோட திருப்பாதத்துல வந்து 19 மார்க் இருக்கும். சரிங்களா? அந்த மார்க்கெல்லாம் வந்து எதுக்கு அந்த அது அதுக்கு ஒரு ஒரு காரணமும் இருக்கும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து நினைவுல கொண்டு வர்றது. ஸோ அந்த மாரி நம்ம வந்து பாத சேவனம் அப்படின்றது. அ கேட்டலுக்கு வந்து பரீட்சித் மகாராஜர் உதாரணம். கேட்கறது அப்படின்னா, சும்மா மேலோட்டமா கேட்கறது இல்ல. பரீட்சித் மகாராஜருக்கு 7 நாள் மரணம்னோனே அவங்க என்ன பண்ணாங்க? பசி, தாகம், தூக்கம் எதுவுமே இல்லாம அவங்களோட எம்பரர் ஒய்ஃபு, குழந்தைங்க எல்லாத்தையும் ராஜ்யம் எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க என்ன பண்ணாங்க? டக்குன்னு வந்து சுகதேவ் கோஸ்வாமிகிட்டேருந்து பாகவத தூக்கம் இல்ல, தண்ணி இல்ல, சாப்பாடு இல்ல, எதுவுமே இல்ல. 7 நாள் கன்டினியூஸா அப்சார்ப்டா அது மட்டும் தான் கிருஷ்ண கதா மட்டும் தான் ஃபோக்கஸ். அப்படி கேட்டாங்க இல்லையா? ஸோ அந்த மாரி கேட்கறது அப்படின்றது ரொம்ப சிறந்தது. பரீட்சித் மகாராஜர் உதாரணம். அது மாரி கீர்த்தனத்துக்கு வந்து சுகதேவ் கோஸ்வாமி. அவங்களும் 7 நாள் சாப்பிடல, எதுவும் தண்ணி குடிக்கல, எதுவும் பண்ணல. அவங்க என்ன பண்றாங்க? அவங்க ஃபுல்லா கிருஷ்ண கதாவ சொல்றாங்கன்றத பார்க்குறோம். அது மாரி ஸ்மரணம்க்கு பிரகலாதர் மகாராஜர் என்னைக்கும் பகவான மனசுல அவங்க வந்து நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்றத பார்க்குறோம். அர்ச்சனத்துக்கு வந்து பிருத்து மகாராஜர் எக்ஸாம்பிள். சரிங்களா? அவங்களோட ஆப்புலன்சஸ் எல்லாத்தையும் அவங்க வந்து பக்தி சேவையில கொண்டு வந்தாங்க அப்படின்றது. பாத சேவனத்துக்கு மகாலட்சுமி அம்மா உதாரணம். சரிங்களா? அவங்க எப்பயும் பகவான் திருப்பாதத்துக்கு அவங்க சேவை பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து வந்தனம். வந்தனம்ன்றது பிரேயர்ஸ் ஆஃபர் பண்றது. பாகவத்துல நெறைய பிரேயர்ஸ் இப்ப நம்ம அர்ஜுனனோட பிரேயர்ஸ் கூட பார்த்தோம் இல்லைங்களா?
எப்படிலாம் அவங்க வந்து ப்ரேயர்ஸ் ஆஃபர் பண்ணாங்க பகவானுக்குன்னு. ஸோ அந்த மாதிரி நம்மளும் என்ன பண்ணால் பகவத்கீதையில் வர ப்ரேயர்ஸ்லாம் பகவானுக்கு நம்ம ஆஃபர் பண்ணுறது. அக்ரூரர் வந்து எக்ஸாம்பிள், சரிங்களா? அதுக்கப்புறம் தாசியம் அப்படின்றது ராமருக்கு ஹனுமான் சேவை பண்ண மாதிரி. ராமரே பிரதானம், அவங்களுக்கே வந்து முழுசாக தன்னோட வாழ்க்கை அர்ப்பணம் பண்ணி சேவை பண்ணாங்கன்றதை பார்க்குறோம். ஈவன் வந்து அவங்கள வந்து ராமர் வந்து இதுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டப்போ வைகுண்டம் வானப்போ அங்கே ராமநாமம் இருக்குமானதுக்கு இல்லைன்னு இல்லைன்னு சொல்ல, இங்கே இருக்கிற மாதிரி ராமநாமம் இருக்குமானது உடனே வந்து இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு நம்ம வந்து கேட்டிருக்கோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தாசிய முறையில் மாஸ்டர் சர்வெண்ட் ஆட்டிடியூடில் பகவானுக்கு சேவை பண்ணுறது. அதுக்கப்புறம் சாக்கியம், அர்ஜுனனுக்கும் பகவானுக்கும் உள்ள அந்த உறவு, சுதாமாவுக்கும் பகவானுக்கும் உள்ள உறவு, கோபாஸ்க்கும் பகவானுக்கும் உள்ள உறவு, அந்த முறையில் வழிபாடு பண்ணுறது நண்பனா பகவானை பாவிச்சு. ஆத்ம நிவேதனம், அதுக்கு வந்து அர்ஜுனன். ஆத்ம நிவேதனத்துக்கு வந்து பலி மகாராஜர், சரிங்களா? அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்மளோட மனம், சொல், செயல், சரிங்களா? இது எல்லாத்தையுமே பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணுறது. நம்மளுடைய எண்ணம், சொல், செயல், இது 3மே பகவான் ரிலேட்டடாக தான் இருக்கணும். நம்ம பேசுறது கிருஷ்ணா ரிலேட்டடாக, நம்ம நினைக்கிறது கிருஷ்ணா ரிலேட்டடாக, நம்ம செய்கிறது பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணக்கூடிய செயல்களா. இந்த மாதிரி இந்த 3த்தையுமே நம்ம வந்து பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணுறது ஆத்ம நிவேதனம் அப்படின்றது. பலி மகாராஜை நம்ம வந்து உதாரணமாக நம்ம பார்க்குறோம். தன்னையும் அவங்க என்ன பண்ணுறாங்க, பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி 9 வகையான பக்தி இருக்குது. இதில் நம்ம ஒவ்வொருத்தவங்களையும் நம்ம பார்த்தோம் இல்லையா, அவங்களோட லைஃப்பை நம்ம ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும், சரிங்களா? என்ன லெசன், எப்படி அவங்க அந்த சேவையை பண்ணாங்க அப்படின்றத நம்ம கவனிக்கணும். அதுலேருந்து நம்ம லெசன் எடுத்து நம்மள என்ன பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் அவங்க அளவுக்கு நம்மளால் பண்ண முடியலனாலும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த 9 வகையான பக்தியுமே யார் ரொம்ப அழகாக பண்ணாங்க அப்படின்னா அம்பரீஷ் மகாராஜர் தான் ரொம்ப அழகாக பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம், சரிங்களா? ஸோ இதுதான் பக்தி அப்படின்றது. ஏன்னா கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸுக்கு வரதுக்கு முன்னாடி வரைக்கும் வழிபாட்டு முறை அப்படின்னா, இப்போ நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி ஏதோ வீட்டில் ஒரு பூஜை வைப்போம், தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, வரலட்சுமி நோம்புக்குன்னு. அதுக்கப்புறம் மறுபடியும் எப்போ வரலட்சுமி நோம்பு, பிள்ளையார் சதுர்த்தினா அடுத்து வரப்போ தான், அப்போ தான் கொழுக்கட்டை வரும் வீட்டில், சுண்டல்லாம் இல்லையா? அதுக்கு நடுவில் சுத்தமாக அது எதையும் நம்ம பண்ண மாட்டோம். அது மாதிரி கோயிலுக்குனாலும் நம்ம அது ஒரு ரிச்சுவல், இதெல்லாம் வந்து ரிச்சுவல் அப்படின்றது, சரிங்களா? ஆனால் வந்து இந்த நவவித பக்தி அப்படின்றது என்னென்னா, எப்பயும் பகவானே நினைச்சு பகவானோடய நம்ம அந்த உறவில் நம்மள எஸ்டாப்ளிஷ் பண்ணி நம்ம லைஃப் நம்ம பகவானுக்காகவே வாழறது அப்படின்றது. ஸோ இப்போ தான் ரியல் ரிலீஜியனில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம் கிருஷ்ண உணர்வில், சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம பார்த்தது தான் இங்கே வந்து நம்ம வந்து டேப்லெட் கிழமை நம்ம பார்க்குறோம். அடுத்தது ஸ்லோகத்தில் 12.34ல் ஆனால் தோற்றமளிக்காததும் புலனுணர்வுக்கு அப்பாற்பட்டு இருப்பதும். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, அர்ஜுனன் வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, ரூபமோட வழிபாடு பண்ணுறது சிறந்ததா, ரூபம் இல்லாத வழிபாடு சிறந்ததா அப்படின்றது. பகவான் வந்து ரூபத்தோட வழிபாடு பண்ணுறது தான் சிறந்தது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அதில் நம்ம நவவித பக்தி நம்ம பார்த்தோம், சரிங்களா? இப்போ வந்து ரூபம் இல்லாத வழிபாட்டில் என்னென்னலாம் நடக்குது அப்படின்றத பகவான் வந்து நமக்கு உபதேசம் கொடுக்குறாங்க. தோற்றம் அளிக்காததும் புலனுணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பதும், தேஜஸ், அவங்களோட ஒளி தோற்றம் இல்லை இல்லையா, அப்படியே வந்து ஒரு வெளிச்சம். புலனுணர்வுக்கு நம்மளால மனதை அதில் நிலைநிறுத்த முடியுமா, இல்லைன்னா நம்ம புலன்களை அதில் என்கேஜ் பண்ண முடியுமா, கேட்கறது பேசுறது இதெல்லாம் என்கேஜ் பண்ண முடியுமானா முடியாது இல்லையா? எங்கும் நிறைந்ததானா பகவான் தேஜஸ் வந்து எங்கும் நிறைஞ்சிருக்கு, வெளிச்சம் இல்லையா? அது நம்ம மேலே வெளிச்சம் பண்ணால் அது பகவானோட தேஜஸ் தான், ஒளி, கீற்று. சரிங்களா? எவ்வளோ பூரிப்பாக இருக்கும், பகவானோட திருமேனிலேருந்து வர வெளிச்சம் நம்ம மேலே படுது அப்படின்றது ஒரு ஹாப்பினஸ் இல்லைங்களா? பரமானந்தம். சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றம் இல்லாததும் நிலையானதும் எப்பயுள்ளது அசைவற்றதுமான இதெல்லாம் வந்து பிரம்மனோட பகவானோட தேஜஸோட அம்சமாக நம்ம பார்க்கணும். பூர்ண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் இந்த மாதிரி பகவானோட ஒளியை வழிபாடு பண்ணுறாங்க. பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி மனம், புத்தி, புலன்கள் இதெல்லாம் கட்டுப்படுத்தினவங்க. எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். 2மே பகவான்கிட்ட கொண்டு போகும். தபஸ் பண்ணாலும் பகவான்கிட்ட போவாங்க. ஆனால் அது சிரமமான பாதை அப்படின்றத நம்ம வந்து இங்கே தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அடுத்தது 6, 7 ஸ்லோகங்கள். 5 ஸ்லோகம் விட்டுட்டேனோ? இங்க இருக்கு. ஹரே கிருஷ்ணா. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். கண்டிப்பா இல்லைங்களா? தவம் பண்றவங்களுக்கு புலன்கள், மனம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும். அதனால அவங்களுக்கு என்ன ஆகாது, கடினமான பாதையை அவங்க
அதை வந்து எடுத்துக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பதும் உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானது. ஏன்னா நம்மளோட சென்சஸ்ஸு, மனம் எல்லாமே எப்பயும் ரொம்ப ஆக்டிவானது. மனதை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னா முடிய முடியாது. கொஞ்ச நேரம் எதையும் யோசிக்காம இருக்கலாம்னா அப்போ தான் நிறைய யோசனை வரும் இல்லைங்களா? அதனால் புலன்களை உடையவங்களுக்கு இந்த பாதை வந்து ரொம்ப சிரமமானது. நம்ம எல்லாருக்கும் புலன்கள்லாம் இருக்குது, அந்த தாட்ஸ்லாம் இருக்குது. அதனால் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி பண்ணுறதுன்றது கடுமையான பாதையாக நம்ம வந்து எடுக்கிறோம். சரிங்களா? பகவான் நமக்கு சொல்கிறாங்க. ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து நம்ம வந்து ஒரு விஷயத்தை எனக்கு இதில் நன்மை தரும் தீமை தரும்லாம் இல்லாமல் பலன்களை எதிர்பார்க்காம நம்ம என்ன செயல் செஞ்சாலும் அதை பகவானுக்காக செய்கிறது. சரிங்களா? பிறழாது என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்பயுமே பிறழாது. சரிங்களா? அதுலேருந்து எப்பயுமே பண்ணுறது. அது மாதிரி பண்ணி பக்தியில் ஈடுபட்டு எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இப்போ நம்ம பார்த்தோம்லே 9 வகையான பக்தி. அதில் ஏதாவது ஒரு பக்திலையோ இல்லைன்னா அதில் நிறைய பக்திலையோ நம்ம சேவையில் ஈடுபட்டு எப்பொழுதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என் மீது நிறுத்தி பகவான் ரூபத் மேலே நாமரூப குணலீலைகள் மேலே நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ எனக்கு சத்தமே வரலையே. என்னன்னு தெரியல, யாருக்கு வரல மாதாஜி, எனக்கு வரலையே, காளீஸ்வரிக்கு. யாருக்கும் வரல மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, you இப்ப are வருது not மாதாஜி, audible. இப்ப வருது, You இப்ப are வருது. not audible. நான் பேசுறது பாக்கியலட்சுமி, அவங்க பேசல. ஹரே இன்னும் கிருஷ்ண வரல, மாதாஜி. இன்னும் வரல, அவங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்கு ஹரே மாதாஜி. ஹரே இப்ப கிருஷ்ணா. வருது மாதாஜி, இப்ப வருது. You are not audible so far. எவ்வளோ நேரமா நான் கேட்கல என்னோடது. ஒரு இப்ப கொஞ்ச நேரமா 1 minute. ஒரு 1 2 minute இல்லையா? ரொம்ப நேரம் இல்லைல்ல. இல்ல இல்ல இல்ல. இப்பதான். இப்பதான். ஓகே, நெட்டு டக்குன்னு ட்ராப் ஆயிடுச்சு, ஏன்னு தெரியல. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ரொம்ப இது பண்ணல இல்லையா? ஸ்லோகம் நம்பர் எதில் நம்ம லாஸ்ட்டாக பார்த்தோம்? 5 தான் மாதாஜி. 5 தான் மாதாஜி. 5 வந்துட்டான். 5 தான். 5 வந்துட்டான். 5 ஆரம்பிச்சிங்க, கொஞ்ச நேரத்திலே இதாயிடுச்சு. ஓ, சரி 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 சரி, ஓகே ஓகே. அதான் இதுல இருந்து கரெக்டா? ஆமாங்க மாதாஜி. ஓகே. அப்போ யூடியூப் லைவ் போட்டால் மறுபடியும் லேட் ஆகும் மாதாஜி. இப்படியே நம்ம வந்து கிளாஸ் நம்ம எடுக்கலாம். சரியா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த இந்த 5th ஸ்லோகத்தில் என்ன அப்படின்னா, இது வந்து ரொம்ப சிரமமான பாதை அப்படின்றத நம்ம வந்து பகவான் நமக்கு சொல்கிறாங்க. அதே வந்து 6, 7 ஸ்லோகங்களில் பக்தி சேவையில் ஈடுபட்டு பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்பொழுதும் பகவான் மேல தியானம் பண்ணி மனங்களில் ஃபுல்லாக பகவானோட நாமரூப குணலீலைகள் நிறுத்தி யாரெல்லாம் பகவான்கிட்ட வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்க என்ன பண்ணுறாங்க, பகவான் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து சம்சார சாகரத்துலேருந்து பகவானே விடுவிக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அருவ இது பிரம்மனை ரியலைஸ் பண்ணுறவங்களுக்கு அவங்களே எல்லாம் செய்யணும், புலன்கள் மனதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும், அவங்களே வந்துட்டு முன்னேற்றம் அடையணும். ஆனால் இதில் பகவானே வந்து பாதுகாக்கிறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இதில் பக்தி சேவையில். ஸோ அதை நம்ம வந்துட்டு இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தது. சரிங்களா? இது வந்து நம்ம நேற்றுக்கு டிஸ்கஸ் பண்ண அந்த ஸ்டோரி மாதிரி தான். நம்ம வாழ்கிற இந்த ஜடவுலக வாழ்க்கைன்றது ரொம்ப அப்படியே ஹாப்பியான லைஃப்லாம் கிடையாது. ஏதோ ஒரு அறியாமையான மாதாஜி மியூட் பண்ணிடுங்க மாதாஜி. கேட்கவே இல்லை மாதாஜி. உங்களுக்கு நெட்வொர்க் ப்ராப்ளம் போல இருக்கு மாதாஜி, கேட்கல. மாதாஜி மியூட்ல இருக்காங்க. இப்பயும் எப்போ போச்சு? மாதாஜி மியூட்லுக்கு போயிட்டீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு என்ன தெரியல மாதாஜி, எல்லாம் அதுவே நடக்குது. ஹரே கிருஷ்ணா.
பிரணாம்ஸ். ஓகேவா? ஸோ அதனால நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்ப வந்துட்டு பக்தி தொண்டின் ஏணிப்படிகள் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதுல என்னென்ன அப்படின்னா, அ ரொம்ப அழகா 8த் ஸ்லோகத்திலேருந்து 11th ஸ்லோகம் வரைக்கும் பக்தியில ஏணிப்படிகள் என்னென்ன அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோம். 1 ஃபர்ஸ்ட் என்னன்னா, அனன்ய பக்தி. சரிங்களா? பகவான் கிட்ட எ விரஜவாசிகள் எப்படி பக்தி பண்ணாங்க? பகவான் தான் ஆத்தாரம். அவங்க கிட்ட அவங்கள தாண்டி வேற எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. இல்லையா? ஸோ அந்த மாதிரி பகவானே எல்லாம் அப்படின்னு பகவான்கிட்ட பக்தி பண்றதுன்றது அனன்ய பக்தி. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்பொழுதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. இதுக்கு பேர் அனன்ய பக்தி. எக்ஸாம்பிள் விரஜவாசிகள். சரிங்களா? விருந்தாவன்ல இருக்கிற கோபாஸ், கோபீஸ், யசோதாமானந்த மகாராஜ் அவங்களுக்கெல்லாம் பகவானை தாண்டி வேற ஏதாவது தெரியுமானா? தெரியாது. பகவானே தான் அவங்களுக்கு ஆத்தாரம். அப்படி இருக்கிறது அனன்ய பக்தி. பகவானே எல்லாம் இருக்கிறது. அது மாரி பண்ண முடியலையா? இதில தான் பகவான் நம்மள எப்படியாவது என்கிட்ட வான்றது எவ்வளோ அழகா சொல்றாங்கன்றது நம்மளுக்கு தெரிய வரும். சரிங்களா? 8லேருந்து 11th ஸ்லோகம் வரைக்கும். செல்வத்தை வெல்வனான எனதன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறழாது நிலைநிறுத்த முடியாவிடில். அந்த மாரி அனன்ய பக்தி உன்னால முடியலையா? சரி. பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. பிராக்டிஸ் பண்ணணும். இப்ப நம்ம பண்றது அதான். நம்மளுக்கு வந்து விரஜவாசிகள் மாரி நம்மளுக்கு பகவான் மேல ஸ்பான்டேனியஸா அப்படியே பக்தி வருதுன்னா வரல. ரொம்ப சிரமப்படுறோம். பக்தி பண்றதுக்கு ரொம்ப பிரயத்தனம் பண்றோம். சாண்டிங் பண்றதுக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு காலையில எந்திச்சு மங்களாரத்தி அட்டெண்ட் பண்றதுக்கு, எல்லாத்துக்கும் நம்ம வந்து ரொம்ப மெனக்கட்ற மாரி இருக்கே அப்படின்னு இல்லையா? ஆ அது அனன்ய பக்தின்னா ஸ்பான்டேனியஸா அவங்களுக்கு அது இல்லன்னா முடியாது. பக்தி பண்ணலன்னா முடியாது. அப்படி இருக்கிறவங்க அனன்ய பக்தி. அது மாரி நம்மளுக்கு என்ன தப்பு பண்ணோமோ அவன் வரல. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? சாதனா பக்தி பண்ணணும். பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றி நம்ம என்ன பண்ணணும்? பகவானை வந்து நம்ம அடையணும் அப்படின்ற விருப்பத்தில் நம்மள ஈடுபடுத்திக்கணும். என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலமாக விருத்தி செய்வாயாக. அப்ப இதுக்கு நம்மளுக்கு வந்து குரு வேணும். ஸ்பான்டேனியஸ் பக்திக்கு குருலாம் வந்துட்டு நம்ம அந்த நிலைக்கு போவோம். அது கிருஷ்ணாவே நம்மள எல்லாமே கைட் பண்ணிருவாங்க. ஆனா எப்பயுமே குருன்றவங்க அவசியம் நமக்கு. சாதனா பக்தியில நம்ம யாரோட கைடன்ஸை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, குருவோட கைடன்ஸை பக்தி யோகத்துக்கான குருவோட கைடன்ஸை நம்ம எடுக்கணும். அதுவும் பானஃபைட் பரம்பரால வர குருவோட கைடன்ஸ்ல நம்ம அவசியம் நம்ம ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? இது இது வந்து நம்ம வந்து அடுத்த நிலை. சரி, அப்படியும் சாதனா பக்தியும் பண்ண முடியலையா? அப்பனா நிஷ்காம கர்ம யோகம் பண்ணு. உனக்கு என்ன வேலை தெரியுமோ அதை எனக்காக பண்ணு. அப்படின்னு பகவான் சொல்றாங்க. இப்ப பக்தி நெறிகள்லாம் உனக்கு வந்து ஃபாலோ பண்றது சிரமமா இருக்கு. அப்ப நீ வேற என்ன பண்ணி என்கிட்ட வரலாம்? அப்படின்னு பகவான் நமக்கு சொல்றாங்க. என்னன்னா, பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில், எனக்காக மட்டும் செயலாற்றுவாயாக. சிலவங்களுக்கு கோலம் நல்லா போட வரும். பகவானுக்காக பண்றது. சிலவங்களுக்கு பூ கட்ட வரும். பகவானுக்காக பண்றது. இங்க பெயிண்ட் அடிக்கிறாங்க. பகவானுக்காக பண்றது. சரிங்களா? தனக்கு என்ன வருமோ, அத பகவானுக்காக செய்யறது. ஆனா பலனை எதையும் எதிர்பார்க்காம பண்றது. அது வந்து நிஷ்காம கர்ம யோகம். எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். அந்த மாரி செய்யும்போது நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் ஏற்பட்டு நம்ம பகவானை நம்ம அடைவோம். சரி, அதுவுமே முடியலையா? அப்படின்றதுக்கு அடுத்த ஸ்லோகம் வரும். அதுக்கு முன்னாடி வந்து ஏற்கனவே நிஷ்காம கர்மயோகத்துல 9th சாப்டர்ல நம்ம இந்த ஸ்லோகத்த பார்த்தோம். நீ என்ன செயல்லாம் செய்றாயோ, அத எனக்காக செய். என்ன சாப்பிடுறாயோ, என்ன படைக்கிறாயோ, என்ன கொடுக்கிறாயோ, என்ன தவம்லாம் சரி, அது எனக்காக அர்ப்பணம் பண்ணி செய்யுன்னு சொன்னாங்க இல்லையா? அதுதான் நிஷ்காம கர்ம யோகம். சரிங்களா? நம்ம என்னெல்லாம் செய்றோமோ, அத பகவானுக்காக செய்யறது அப்படின்றது. அடுத்தது அதுவுமே சிரமமா இருக்கு அப்பனா சகாம கர்மயோகம் பண்ணு அப்படின்றத சொல்றாங்க. என்னை பற்றி இத்தகு உணர்வில் முன்னால் செயலாற்ற முடியாவிடில். எவ்வளோ வந்து நம்மளுக்காக இறங்கி வராங்க பாருங்க. அனன்ய பக்தியில நம்ம இருக்கணும். முடியலையா சாதனா பக்தி பண்ணு. நிஷ்காம கர்மயோகம் பண்ணு. அதுவும் முடியலையா சகாம கர்மயோகம் பண்ணு. ஏதாவது ஒரு முறைய ஃபாலோ பண்ணி என்கிட்ட வந்துட மாட்டியா? அதுதான் அவங்களோட ஏக்கம். அதுதான் அவங்களோட விருப்பம். சரிங்களா? நம்ம அவங்க கிட்ட வந்துரணும், பக்தி பண்ணணும். இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம சிரமப்படக்கூடாது அப்படின்றத ரொம்ப அழகா இந்த ஸ்லோகத்துல நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய் அப்படின்றத சொல்றாங்க. அதாவது இப்ப நம்ம வந்து ஒரு உணவு சகாம கர்ம யோகத்துக்கு நான் எப்பயும் சொல்ற ஒரே ஒரு எக்ஸாம்பிள் இதான். இப்போ உணவு அப்படின்னும்போது எனக்கு பிடிச்சதா செஞ்சு கிருஷ்ணாவுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு சாப்பிடுறது வந்து சகாம கர்மம். நிஷ்காம கர்மன்னா எனக்கு எதுவுமே விருப்பே கிடையாது. பகவானுக்காக நான் செய்றேன். அர்ஜுனன் செய்றாங்க இல்லையா? பீஷ்மர் அழிக்கணுமா? சரி. துரோணர் அழிக்கணுமா? சரி. அப்படின்னு சொல்லிட்டு போர் பண்ணணுமா? சரி. அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க இல்லையா? நமக்குன்னு எந்த விருப்பு இல்லாம பகவானுக்காக செய்யறதுன்றது நிஷ்காம கர்மயோகம். சகாம கர்மயோகன்றது எனக்கு பிடிச்சதை நான் பகவானுக்காக செய்றேன். இப்ப எனக்கு ஒரு உணவு பிடிக்கும் அப்படின்னா, அத நான் செஞ்சுட்டு பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு அத நான் எடுத்துக்கிறேன். அந்த மாரி என்னோட ஆசையோட கலந்த ஒரு செயலா நான் வந்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்றதுன்றது சகாம கர்மயோகம். சரி, இப்பயிற்சியும் முன்னால் செய்ய முடியல.
பகவான் என்ன சொல்றாங்கன்னா, இதையுமே உன்னால செய்ய முடியல அப்படின்னா, ஞானத்தை விருத்தி பண்ணிக்கோ. ஞானத்தை நம்ம நல்லபடியா பகவத்கீதை, பாகவதம்லாம் லேர்ன் பண்ணி, நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட ஞானத்தை விருத்தி பண்ணிக்கிறதுல ஈடுபடுத்திக்கணும். ஞானத்தை விட தியானம் சிறந்தது. ஏன்னா தியானத்துல என்ன ஆகும்? அஷ்டாங்க யோகத்துல என்ன ஆகும்? ஞான யோகத்துல ஞானத்தை விருத்தி பண்ணிப்போம். உபநிஷத்தெல்லாம் படிக்கிறது. தியானத்துல என்ன ஆகும்னா, நம்ம ஜட உலகத்துல விலகி இருக்கோம்ல. அதனால ஞானத்தை விட தியானம் வந்து சிறந்தது. அந்த தியானத்தை விட பலனை தியாகம் செய்யும் செயல் சிறந்தது. ஏன்னா, தியானத்துல செயல் இல்லையே! இல்லைங்களா? மெட்டீரியல் விஷயத்துல விலகி தானே இருக்கோம். ஆனா, செயல் பண்ணும்போது தான் என்ன ஆகுது நம்ப? அ எல்லாத்தையும் நம்ம பகவானுக்காக செய்ய முடியும் இல்லையா? ஸோ செயல் இருந்தா தானே அதில ஒரு ஒரு அர்த்தம் இருக்கும். ஸோ அதனால பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. இத்தகைய தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். அப்ப பகவான் எங்க வந்துட்டாங்க? அனன்ய பக்தியிலேருந்து இங்க வரைக்கும் வந்திருக்காங்க. ஏதாவது ஒரு வகையில நீ வந்து பக்தி பண்ணி என்கிட்ட வந்துட்டு சிரமப்படாத இந்த ஜட உலகத்துல இருந்து அப்படின்றத பகவான் ரொம்ப அழகா நமக்கு உபதேசம் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்ப நம்ம கடகடன்னு இந்த குணங்கள் வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். சரிங்களா? 13th ஸ்லோகத்திலேருந்து 20th ஸ்லோகம் வரைக்கும் எப்படிலாம் இருந்தா எனக்கு பிடிக்கும் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. சரிங்களா? நம்ம ஒரு உறவு அப்படின்னு நம்ம நம்ம வாழ்க்கையிலேயே பார்த்தோம்னா, ஒரு ஹஸ்பண்ட் அப்படின்னு இருக்காங்கன்னா, அவங்களுக்கு பிடிச்ச மாரி ஒய்ஃப் நடந்துப்பாங்க. அது மாரி ஒய்ஃபுக்கு பிடிச்ச மாரி ஹஸ்பண்ட் நடந்துக்கணும்னு நினைப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் இல்லையா? அதே மாரி குழந்தைக்கு என்ன பிடிக்குமோ, அத நம்ம செய்யணும்னு நம்ம நினைப்போம். அது மாரி குழந்தைங்களும் அப்பா, அம்மாவுக்கு என்ன பிடிக்குமோ, அது மாரி செய்யணும்னு நினைப்பாங்க. இல்லைங்களா? இது மாரி அந்த உறவுல ஒருத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளுக்கு பிடிச்சத கூட விட்டு குடுத்துட்டு, அவங்களுக்கு பிடிச்ச மாரி நம்ம நடந்துப்போம் இல்லைங்களா? ஸோ அது மாரி பகவானுக்கு எப்படிலாம் இருந்தா பிடிக்கும் அப்படின்றத ரொம்ப அழகா இந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்லுவாங்க. யாருக்கெல்லாம் கிருஷ்ண பக்தியில நல்ல சிறப்பா வரணுமோ, பகவானுக்கு பிடிச்ச மாரி நம்மலாம் இருக்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஆனா 13லேருந்து 19 வரைக்கும் படிச்சோம்னா, கண்டிப்பா என்னால முடியாது அப்படின்றது ரொம்ப தெளிவா இருப்போம். சரிங்களா? 20வது ஸ்லோகத்துல வரும்போது நம்மளுக்கு வந்து ஹேப்பி ஆயிடும். என்னால முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துரும். சரிங்களா? ஸோ 13, 14 ஸ்லோகத்துல எப்படிலாம் இருந்தா எனக்கு பிடிக்கும்னு சொல்றாங்கன்றத பார்க்கலாம். எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக, ஏன்னா பொறாமை பக்தியில உதவாது. அதனால பொறாமை இல்லாதவனாக எல்லா உயிர்கள்கிட்டயும் நண்பனா, பாரபட்சம்லாம் கிடையாது. இவங்க எனக்கு விரோதி, நண்பன்லாம் கிடையாது. எல்லாருமே பகவானோட டிவோட்டீஸ். எல்லார்ட்டயுமே பகவான் இருக்காங்க. அதனால அன்பும், மரியாதையும் நம்ம எல்லாருக்குமே நம்ம குடுக்கணும். யாரையும் உதாசீனப்படுத்தக்கூடாது. சரிங்களா? தன்னை உரிமையாளராக கருதாதவனாக, எல்லாத்துக்கும் நான் தான் உரிமையாளன்றத நினைக்காம, எல்லாமே பகவானோட அனுகிரகத்தில் தானே. நம்ப நம்ப வந்தது, எல்லாம் உருவானதெல்லாம் பகவான் தானே உருவாக்குனாங்க. அப்ப எல்லாமே பகவானோடது தானே. இல்லையா? நம்ம வந்துட்டு ஒரு ஒரு ஃபோன் வச்சிருக்கோம்னா, அது நம்ம தான் யூஸ் பண்ணுவோம். இல்லையா? இன்னொருத்தவங்க அத எடுத்து யூஸ் பண்ணுவாங்களா? அதுக்கு நம்ம அலோவ் பண்ணுவோமான்னா மாட்டோம். அது மாரி இன்னொருத்தவங்க ஃபோன் எடுத்து நம்ம இஷ்டப்படி நம்ம யூஸ் பண்ணுவோமா? மாட்டோம். இல்லையா? நம் ஆ யார் யாருதோ அவங்க தானே யூஸ் பண்ண முடியும். அது மாரி எல்லாமே பகவானோடது அப்படின்னும்போது, நம்ம வந்து என்ன பண்ணிடக்கூடாது? நான் தான் உரிமையாளன் அப்படின்ற எண்ணத்தோட நம்ம இருக்கக்கூடாது. அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, சரிங்களா? இன்ப துன்பங்களை சமநிலையாக கருதுபவன். சரிங்களா? நம்மளுக்கு இன்பம் வந்தாலும் சரி, அதனால வந்துட்டு நம்ம அகங்காரம் படக்கூடாது. துன்பம் வந்தாலும் சரி, அதனால துவண்டு போய் பக்தியிலேருந்து விலகிடக்கூடாது. எப்பயுமே சமநிலையில, இதெல்லாம் என்னோட கர்மானால வருது அப்படின்றத நினைச்சு, நம்ம அத விட்னஸ் தான் பண்ணுமே தவிர, நம்ம என்ன பண்ணக்கூடாது? ரியாக்ட் பண்ணக்கூடாது. சகிப்புத்தன்மை, சரிங்களா? இந்த சகிப்புத்தன்மை எப்பயும் இருக்கணும். எப்பயும் நம்ம வந்து திருப்தி விட்டு இருக்கணும் எல்லாத்துலயும். நம்மகிட்ட என்ன இருக்கோ, அதுல திருப்தியோட வாழறது. சரிங்களா? சுய கட்டுப்பாடு உடையவனாக, இந்த சுய கட்டுப்பாடு இருந்தா தான் நம்ம பக்தியில ப்ராக்ரஸ் ஆக முடியும். சிஸ்டரும் சாண்டிங்கா? கண்டிப்பா. அது ஒரு சுய கட்டுப்பாடு. சரிங்களா? ஃபார் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸா? சரி நான் ஃபாலோ பண்றேன். அது ஒரு சுய கட்டுப்பாடு. சரிங்களா? ஸோ அந்த மாரி நம்ம வந்து சுய கட்டுப்பாடோட இருக்கணும். மனதையும், புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி பகவான் சொல்லிட்டாங்க. எப்படி இருக்கணும்? இந்த தாட்ஸ் தான் நம்மள கொண்டு போய் எங்கேயாவது விட்டுரும். தப்பான இடத்துலலாம். அதனால மெட்டீரியல் விஷயத்துலலாம். அதனால மனதையும், புத்தியையும் பகவான் மேல நிலைநிறுத்தி, என்னுடைய இத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு பகவான் ரொம்ப அழகா சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது, யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், நம்பளால யாருக்கும் தொல்லை வரக்கூடாது. யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், நம்ம பண்ற பக்தி யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமலும் நம்ம பார்த்துக்கணும். அதுவும் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? நம்மளும் யாரையும் தொல்லைப்படுத்தக்கூடாது. நம்ம செய்ற பக்தி யாரும் தொல்லை பண்ணாம பார்த்துக்கணும். அதிலே நம்மள கீழ கொண்டு வந்துராம பார்த்துக்கணும். கவனமா இருக்கணும். இன்பம், துன்பம், பயம் மற்றும் ஏக்கம். இதெல்லாமே ஜட உலக விஷயம் தானே. இன்பம், துன்பம், பயம், ஏக்கம் இதெல்லாம் ஜடத்தோட அடையாளம். அதுலலாம் சமநிலையோட யார் இருக்காங்களோ, அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத அழகா சொல்றாங்க. எவனொருவன் சாதாரண செயல்களை இந்த சரீரம் சார்ந்த விஷயத்துல சார்ந்து வாழாமல், தூய்மையாக மனம்,
சொல் செயல் எல்லாமே தூய்மையானதா இருக்கணும். நிபுணனாக கவலைகள் இன்றி, சரிங்களா? ஏன்னா கிருஷ்ண உணர்வுல கிருஷ்ணா கூட இருக்கும்போது என்ன கவலை? பிரகலாதரை நினைச்சுக்கணும், அம்பரீஷ் மகாராஜை நினைச்சுக்கணும், அர்ஜுனனை நினைச்சுக்கணும், சரிங்களா? நம்மளுக்கு கஷ்டங்கள்லாம் வரும் வாழ்க்கையில. ஆனால் கிருஷ்ணா கூட இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? நம்மள ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஆனா நம்ம தர்மப்படி பகவானுக்கு பக்தி பண்ணி நம்ம வந்துட்டு ஒரு ஒழுக்கமான குழந்தைய பகவான்கிட்ட இருக்கணும். சரிங்களா? நம்ம அப்பா அம்மாகிட்ட அப்படி தானே இருப்போம் இல்லையா? அவங்க சொல் பேச்சு கேட்டு அவங்ககிட்ட நம்ம வந்துட்டு அன்போடு இருப்போம்ல, அந்த மாதிரி. அப்போ அந்த மாதிரி நம்ம இருந்தோம்னா நம்மளுக்கு கவலைகள், டிவோட்டிஸ்ட் யார்கிட்டயாவது கவலைகள் பார்த்தோமா? இல்லை இல்லையா? எல்லாவித வழிகளிலிருந்தும் விடுபட்டவனாக, ஜட உலகத்திலேருந்து வர பெயின்லேருந்துலாம் விடுபட்டு, ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக, இந்த ஜட உலகத்தில் எனக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்குமா அப்படின்னு வந்து நம்ம வந்து இல்லாமல் யார் இருக்காங்களோ அந்த பக்தனை எனக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னு பகவான் சொல்கிறாங்க. எவனொருவன் எப்போ ஒருபொழுதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, கிருஷ்ணா டிவோட்டில் அப்படின்னா எப்படி இருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்துட்டு கிருஷ்ணா டிவோட்டிட்டு நம்மளால பார்க்க முடியும். பிரகலாதருக்கு வந்த கஷ்டத்தில் எப்பயாவது அவங்க புலம்புனாங்களா? நான் உன்னை இப்படிலாம் பக்தி பண்ணனே, எனக்கு இப்படி பண்ணிட்டியே, இல்லையே, இல்லையா? துன்பப்பட்டாங்களா? இப்படிலாம் எனக்கு நடக்குது என்ன, இல்லை இல்லையா? அது மாதிரி மகிழ்ச்சி இல்லை, அதாவது ஜட உலக விஷயங்கள்ல இல்லை இல்லையா? ஸோ அதனால் எதுக்கும் ஆசைப்படுறது இல்லையோ ஜட உலக விஷயங்கள்ல. ஆசைப்படணும், நிறைய பேர் ஆசைப்படணும் பக்தியில். ஆனால் ஜட உலக விஷயங்கள்ல ஆசைப்படாமல் இருக்கணும். எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை, அமங்கலம்ன்ற பேச்சுக்கே இடம் இல்லை பகவானோட பக்தியில், சரிங்களா? பகவான்கிட்ட அமங்கலம்ன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. நம்மளுக்கு கஷ்டம் வந்தால் கூட அது நம்மள என்ன பண்ணும்? பகவான்கிட்ட தான் கொண்டு போகும்னு நம்ம வந்து நினைப்போம். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலாக பகவான்கிட்ட பக்தி பண்ணும்போது நம்மளால உணர முடியும். ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ அத்தகு பக்தன் எனக்கும் மிகவும் பிரியமானவன் அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. எவனொருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து, எல்லாருமே சோலாக பார்க்கணும், எல்லாருமே பகவான் டிவோட்டியாக பார்க்கணும், எல்லாருக்கிட்டையும் பகவான் இதயத்தில் இருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது நம்மளுக்கு விரோதி நண்பன்றதெல்லாம் கிடையாது. சரிங்களா? மான அவமானம், இன்ப துன்பம், வெப்பம் குளிர், புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து யாராவது நம்மளை அவமானப்படுத்தும்போது நம்மளுக்கு வந்து வேதனையாக இருக்கும், கோவம் அப்படியே தலைக்கு ஏறும். ஆனால் என்ன பண்ணணும்? சமமாக இருக்கணும். சரிங்களா? அது மாதிரி நம்ம ரொம்ப ப்ரைஸ் பண்ணாலும் என்ன பண்ணக்கூடாது? ப்ரைட் ஆகிடக்கூடாது, சரிங்களா? அதனால் எதுக்குமே ரியாக்டே பண்ணக்கூடாது. நம்மளோட ஃபோக்கஸ் பக்தியில் இருந்துன்னா நம்ம ரியாக்டே பண்ண மாட்டோம், சரிங்களா? அதாங்க விஷயம். ஸோ அதனால் இந்த இருமைகள் அப்படின்றதெல்லாம் ஜட உலகத்தோட விஷயங்கள். அதெல்லாம் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து, களங்கம் தரும் தொடர்புகள்னா இந்த ஜட உலக விஷயங்கள் தான் நம்மளை பக்தியிலேருந்து வெளியில் கொண்டு வருது இல்லை? அந்த களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு, முக்கியமாக டிவி, மொபைல். இப்போல்லாம் யாரும் ரூபம் பர்சன்லாம் கிடையாது. நம்மளை வந்து எது பக்தியிலேருந்து வெளியில் இழுக்குது? டிவி, மொபைலில் தான், சரிங்களா? அதுலேருந்து எப்போ விடுபட்டு மௌனமாக, எண்ணம் வந்து மௌனமாக இருக்கணும் நமக்கு. ஜடவுலக சஞ்சலங்கள் எதுவுமே மனசில் போட்டு அப்படியே டம்ப் பண்ணக்கூடாது, சரிங்களா? மனம் வந்து எப்பயுமே நம்ம வந்து அப்படியே தெளிந்த நீரோடைய மாதிரி தேவையில்லாத தாட்ஸ்லாம் வந்துச்சுன்னா அப்படியே தூக்கி எட்டக்க வச்சுட்டு நம்ம மனதை நம்ம தான் க்ளீனாக வச்சுக்கணும், வீட்டை வச்சுக்கிற மாதிரி, சரிங்களா? அதுமாதிரி மௌனமாக இருக்கணும், ரொம்ப நச்ச நச்சன்னு இல்லாமல், சரிங்களா? எதனை கொண்டும் திருப்தியுற்று நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, நம்மக்கிட்ட இருக்கிற வெல்த், நம்மளுக்கு இருக்கிற அந்த உறவுகள், சரிங்களா? நம்மளுக்கு கிடைச்ச ஃபுட்டு, சாணக்கியர் சொல்லியிருக்காங்க, நம்மளுக்கு கிடைக்கிற ஃபுட்டில் நம்ம திருப்தியோடு இருக்கணும், நமக்கு கிடைச்ச ஸ்பௌஸில் திருப்தியோடு இருக்கணும், நமக்கு கிடைச்ச வெல்த்தில் நம்ம திருப்தியோடு இருக்கணும் அப்படின்னு, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்மக்கிட்ட என்ன இருக்கோ கம்பேர் பண்ணி இவங்ககிட்ட அது இருக்குது அவங்ககிட்ட இல்லை, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதில் திருப்தியோடு இருக்கிறது. தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல், சரிங்களா? அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டுடன் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஏன்னா தங்கும் இடத்திற்குன்னும் போது நம்ம ஒரு வீட்டில் ஒரு ஒரு வாரம் தங்கிட்டோம்னா உடனே அந்த அந்த வீடு வந்து நம்மளுக்கு ட்ரீம் ஹவுஸ் ஆகிடும். அந்த வீட்டிலேருந்து நம்மளால் பிரிச்சுக்க முடியாது. நிறைய பேர் இதை ஃபேஸ் பண்ணுவோம் இல்லையா? இது வந்து என்னோட ட்ரீம் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறது, அது அட்டாச்மெண்ட்டை கொடுத்துரும், சரிங்களா? அதுக்காக தான். ஓகே, இந்த ஸ்லோகம் பார்த்துட்டோமா? தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல், யார் ஒருத்தவங்க அதாவது அட்டாச்மெண்ட் இல்லாமல் இருக்காங்களோ, சரிங்களா? அவங்கள வந்து எனக்கு மிகவும் எனக்கு பிரியமானவன் அப்படின்றத பகவான் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. இப்போ 20th ஸ்லோகம். இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப சேலஞ்சிங். யாராவது நம்மளை வந்து ரொம்ப வந்துட்டு அவமானப்படுத்தினாங்கன்னா நம்மளால அமைதியாக இருக்க முடியுமானா கொஞ்சம் ரொம்பவே சிரமம் இல்லையா? எதுக்குமே ரியாக்டே பண்ணாமல் நம்ம வந்துட்டு இருக்கிறது அப்படின்றது சிரமம்.
ஆனா இந்த ஸ்லோகத்துல பகவான் வந்து ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க நமக்கு. இத படிச்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து என்னால முடியும் அப்படின்ற மாதிரி, பகவானுக்கு பிடிச்ச மாதிரி என்னால இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு நம்பிக்கை வரும். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதை பின்பற்றி யார் ஒருத்தவங்க இப்ப நம்ம பார்த்தோம்ல, ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் கேட்கணும், சொல்லணும், நினைக்கணும். இதுல நம்மளோட ஃபோக்கஸ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளோட ஃபோக்கஸ் ஃபுல்லா கிருஷ்ணா, பக்தி அதுல வந்துச்சுன்னா, நம்மள யாரும் மான அவமானப்படுத்தினாலோ, நம்மள வந்துட்டு சிரமப்படுத்தினாலோ, இந்த இன்பம், துன்பம் இது எல்லாமே நம்மள வந்து பாதிக்கவே பாதிக்காது. சரிங்களா? ஏன்னா நம்மளோட கவனம் ஃபுல்லா எங்க இருக்கு? கிருஷ்ணா மேல இருக்கு. சரிங்களா? அதுதான் அங்க வந்துட்டு அந்த மேஜிக்கு. அதனால பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி, என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள். சரிங்களா? நம்ப ஃபோக்கஸ் வந்து ஜட உலக விஷயத்துல, ஓ! இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க எனக்கு நண்பன், இவங்க விரோதி, அதுலலாம் நான் விலகி இருக்கணும்னு நெனச்சோன்னா நம்மளுக்கு ரொம்ப சிரமம். ஆனா நம்பள டைவர்ட் பண்ணிடணும். கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல இந்த பக்தி சேவையில நாம இருப்போம். காலையில எந்திரிச்சோமா மங்கள ஆரத்தி அட்டெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து பாகவதம் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஸ்லோக கிளாஸ் அட்டெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் பகவத்கீதை L2 அட்டெண்ட் பண்ணணும். சாயந்தரம் ஆச்சா நம்ம வந்து வீட்ல வந்துட்டு நல்ல வைஷ்ணவ பஜன்ஸ், கீர்த்தன்ஸ் அதெல்லாம் என்னெல்லாம் லேர்ன் பண்ணோமோ அதெல்லாம் மனசுல விளக்கேத்தி வச்சுட்டு நெனச்சு பார்க்கணும். சாண்டிங் சிஸ்டம் அனௌன்ஸ் பண்ணணும். இப்படி நம்ம வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஏது வேற விஷயத்துக்கு இடம்? கிடையாதுல்ல. இல்லையா? அப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன பண்ணிடுறோம்? ஜட உலக விஷயங்கள் இதுவரைக்கும் நம்ம பார்த்ததுல நம்ம விலகி இருப்போம். சரிங்களா? ஸோ அதுதான் அங்க வந்துட்டு நம்மளுக்கான ஒரு ரொம்ப ஒரு உயர்ந்த ஒரு பலன் அப்படின்றத நம்ம வந்து பார்க்குறோம். அதனால பக்தி சேவையில யார் ஒருத்தவங்க ஈடுபடுறாங்களோ, அவங்கள பகவான் என்ன சொல்லியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி ஸ்லோகம் வரைக்கும், "இந்த மாரிலாம் இருந்தா எனக்கு பிடிக்கும். எனக்கு மிகவும் பிடித்தமானவன்" அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிகவும் பிரியமானவன். ஆனா யார் ஒருத்தவங்க பக்தி சேவையில ஈடுபடுறாங்களோ, அவங்கள எனக்கு மிக மிக பிரியமானவன் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப இனிமையானது பக்தி பாதன்றது. அதே மாரி நம்ம பக்தி பாதைய எடுத்தோம் அப்படின்னா, பகவானுக்கு நம்ம ரொம்ப மிக மிக பிரியமானவனா நம்ம ஆயிடுவோம். ஸோ அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ரொம்ப அழகா நானு ஃபோகஸ்டா சாண்டிங் பண்ணுவேன். 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணுவேன். மங்கள ஆரத்தி அட்டெண்ட் பண்ணுவேன். எல்லாமே Zoomல அதுவும் வீட்ல இருந்தே. இப்ப நம்மளுக்கு அது வேற வசதி இல்லையா? நம்ம கேட்ஜெட்ஸ் வந்து வேற எந்த விஷயத்துக்கும் யூஸ் பண்ணாம, அ நெறைய தமிழ் லெக்சர்ஸு, அப்புறம் கிளாஸஸு, பஜன்ஸு, கீர்த்தன்ஸு இதெல்லாம் லேர்ன் பண்ணி, அ இதெல்லாம் நம்ம பண்ணும்போது நம்ம என்ன ஆயிடுவோம்? பக்தி சேவையில ஈடுபடுவோம். அதே சமயத்தில ஆட்டோமேட்டிக்கா அங்க என்ன ஆயிடும்? ஜட உலக விஷயங்கள நம்ம விலகிடுவோம். அதுதான் அங்க வந்துட்டு விஷயம். சரிங்களா? ஸோ அந்த மாரி நம்மளுக்கும் இருக்கிறதும் ஈஸி பக்தி பாதையில. அது மாரி நம்ம பக்தி பாதையில இருக்கிறதுனால பகவானுக்கு நம்மள ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருபஷ்ய கிருபா சிந்துபய வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவோ நமோ நமோ அனந்த கோடி வஷ்வந்த ஜெய் ஸ்ரீல பிரபுபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. யாருக்கு அது ரியலைசேஷன் ஷேரிங்ஸ் இருந்தது அப்படின்னா, நம்ம வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்படி எதுவும் இல்ல அப்படின்னா நம்ம